Yes, Mataji. Ready. Hare Krishna Mataji. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தாவை பிரார்த்திச்சு நம்ம இன்னைக்கு 18வது அத்தியாயம் நம்ம எடுக்க போறோம். அதுதான் பகவத்கீதையில லாஸ்ட் சாப்டரு. ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்திருக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை, இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு பிரணந்தில இருந்து ஆரம்பிச்சுட்டு அப்புறம் இன்னைக்கு ஒரு செஷனை நம்ம எடுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. எல்லாத்துக்கும் வணக்கம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுர்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन பூதலே ஸ்வயம் ரூப கதாமஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தேஹம் ஸ்ரீகுரஹ ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீகுரு வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் ஜாக்ரஜாதம் சககன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜனசகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீராதா कृष्ण पदान् सगगण ललिता श्री विशाखान् विदां च। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पदे गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्रह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रतायते कृष्णाय कृष्ण चैतन्य नामिने गौरद्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ओं विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे। पंचतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपं स्वरूपं भक्तावतार भक्ताख्यं नमामि भक्तशक्तिहं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। डिवोटीஸ் எல்லாரும் 3 வாட்டி ஹரே கிருஷ்ண மந்திரம் சொல்லுங்க. हरे कृष्णा कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम हरे राम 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 हरे राम हरे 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 हरे। कृष्णा हरे कृष्ण कृष्णा कृष्ण कृष्णा कृष्ण हरे हरे कृष्णा हरे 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 राम हरे राम राम हरे राम हरे हरे। हरे कृष्णा. प्रणाम எல்லாத்துக்கும். இன்னைக்கு நம்ம 18வது சாப்டர் ஆரம்பிக்க போறோம். சந்நியாச யோகம் அப்படிங்கிற ஒரு அது துறவின் பக்குவத்தை பற்றி நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னாடி நேற்று படிச்ச 17வது சாப்டர்ல நம்ம நம்பிக்கையின் பிரிவுகளை பற்றி ஒரு சின்ன ஒரு சுருக்கத்தை அதை பார்த்துக்கலாம். அப்ப
இவர் அர்ஜுனன் வந்து கேட்கிறாரு, ரெண்டு விதமான சாஸ்திரத்தை பின்பற்றுறவங்க வந்து தேவர்கள் என்றும் தெய்வீக குணம் படைத்தவர்கள் என்றும், பின்பற்றாதவர்கள் அசுரர்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப வந்து அவங்கள வந்து அப்ப வந்து அர்ஜுனன் கேட்கிறாரு, அப்ப சாஸ்திர சட்டதிட்டங்களை பின்பற்றாம நம்ம ஏதோ ஒரு நம்பிக்கையில வச்சுட்டு தேவர்களையும் மற்றதையும் கும்பிடுவோம். அப்படிப்பட்ட முயற்சியில இருக்கிறவங்க எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அவங்க எந்த குணத்துல இருக்காங்க? சத்துவ குணத்துல இருக்காங்களா, ரஜோ குணத்துல இருக்காங்களா, தமோ குணத்துல எந்த 3 குணங்களில எந்த நிலை இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் கிட்ட வந்து அர்ஜுனன் வந்து ஒரு கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு வந்து கிருஷ்ணர் பதில் சொல்றாரு. அதாவது நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்னாக்க, நம்ம வணங்குற தெய்வத்தை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து நம்ம வந்து சாப்பிட போற நம்ம உணவு முறையை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அத சத்துவ குணத்துல இருக்கிறவங்க தேவர்களை வழிபடுவாங்க, ரஜோ குணத்துல இருக்கிறவங்க யக்ஷர்களையும் அரக்கர்களையும் ராட்சசர்களையும் கும்பிடுவாங்க, தமோ குணத்துல இருக்கிறவங்க வந்து பேய் பிசாசு இந்த மாதிரி கும்பிடுவாங்க. இது வந்து அவங்களுடைய நிலையை வந்து யார் எந்த மான குணத்துல இருக்காங்க, அவங்க வழிபடுகின்ற தெய்வத்தை வச்சு அவங்க வந்து அவங்களுடைய குணத்தை நம்ம வந்து அறிஞ்சுக்கலாம். அடுத்து வந்து நம்ம வந்து உணவை வச்சிருக்கும் போது சாத்வீக உணவு சாப்பிடுறவங்க வந்து சத்துவ குணத்திலையும், உப்பு காரம் புளிப்பு இதெல்லாம் அதிகமா சாப்பிடுறவங்கள வந்து ரஜோ குணத்துல இருக்கிறவங்களையும் அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். தமோ குணத்துக்காரங்க வந்து அவங்களோட அதை வந்து ஒரு உணவை சுவைச்சு ஒரு சுவையற்ற சாப்பாடு தான் சாப்பிடுவாங்க, பழையதை சாப்பிடுவாங்க, நாற்றம் பிடிச்சது. அவங்க உண்கின்ற முறையை வச்சு அவங்க எந்த குணத்துல இருக்காங்கங்கிறத அதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து வந்து நம்ம வந்து நம்ம இந்த இதுல வந்து நமக்கு உடல் தவம் வந்து பகவானை சேர்றதுக்கு நமக்கு உடல் தவம் வேணும். அடுத்து நம்ம வந்து வாக்கு தவத்தை பத்தி பேசணும், அப்புறம் மன தவத்தை பத்தி பேசணும். இது வந்து உடல் தவத்தை பத்தி சொல்லும் போது நம்ம உடம்பெல்லாம் சுத்தமா வச்சுக்கணும், கட்டுப்பாடோட இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம இதெல்லாம் கண்டுபிடிச்சோம். அது வாக்கு தத்துவத்துல வந்து நம்ம பேசுகின்றது வந்து மற்றவங்களுக்கு உபயோகப்படக்கூடிய இருக்கணும், மனசை வந்து நோக அடிக்க கூடாது அப்படின்னு வந்து நம்ம வாக்கு தவத்தை பத்தி பேசணும், சொன்னோம், நேற்றுக்கு படிச்சோம். அடுத்து மனதவம் என்பது நம்ம 5 விதமான புலன்களை எல்லாம் அடக்கி நம்ம வந்து கிருஷ்ண உணர்வுல போறதுக்காக நம்மளுடைய, ஏன்னா மனம் வந்து அங்க இங்கு பறக்கிறது, அதை வந்து ஒரு கட்டுப்படுத்துறதுக்காக மன அமைதி அடைவதற்காக நம்ம நல்ல புஸ்தகங்களை படிக்கணும், இந்த மாதிரி புலன்களை அடக்கக்கூடிய யோகா பயிற்சிகள் செய்யணும். இந்த மாதிரி செய்யும் போது நம்ம வந்து இந்த எண்ணங்கள்ல அங்கு இங்கு ஓடி அழிகின்ற எண்ணங்களிலிருந்து ஒரு கிருஷ்ண உணர்வுல மனதை கட்டுப்படுத்தி கொண்டு போகலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் இந்த 3 தவங்களுக்கு அப்புறம் நம்ம வந்து யாகத்தை பற்றி படிக்க போறோம். அந்த யாகம் நம்ம செய்யப்படுகிற யாகத்தை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம், சத்துவ யாகமா, ரஜ யாகமா, தாமச ராகமா யாகமா அப்படிங்கிறத நம்ம நேற்று படிச்சோம். அதாவது எதையும் கடமைக்கு செய்வோம், ஆனா பலனை எதிர்பார்க்காம செய்யறது வந்து சத்துவ யாகமாக இருக்கும். ரஜோகணத்துல செய்யப்படும் யாகம் வந்து பெருமைக்காகவும் ஆடம்பரத்துக்காக இருக்கும். அடுத்து தமோ குணத்துல இருக்கிறது வந்து மற்றவங்களுக்கு தீங்கு விளைவிக்க கூடியதாக இருக்கும். அடுத்து அவங்களையே அவங்களுடைய உடலை வருத்தி கொண்ட மாதிரி தமோ குணத்து யாகங்கள் இருக்கும். அடுத்து வந்து நம்ம தானத்தை படிச்சோம். தானம் வந்து யாருக்கு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து நேற்று வந்து படிச்சோம். அதாவது சத்துவ குணத்துக்காரங்கள் வந்து எப்படி கொடுப்பாங்கன்னாக்க, நம்ம அந்த சூரிய கிரகணம், சந்திர கிரகணம், இந்த மாதிரி அமாவாசை இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு நல்ல ஒரு ஒரு பிராமணருக்கு, ஆன்மீகக்கு நல்ல சிறந்த ஆன்மீக பிராமணனுக்கு வந்து நம்ம தானம் செய்யலாம். அடுத்து வைஷ்ணவ பக்தருக்கு அவருக்கு நம்ம தானம் செய்யலாம். அடுத்து நமக்கு கோவில் குளத்துக்கு நம்ம வந்து தானம் செய்யலாம். இப்படி செய்யப்பட்ட தானம் வந்து சத்துவத்தை குறைக்கும். அடுத்து வந்து பௌதிகத்துல இருக்கிறவங்க எப்படி கொடுப்பாங்கன்னா, ரஜோகுணத்துல இருக்கிறவங்க என்ன செய்வாங்கன்னா, ஏதாவது செஞ்சோம்னா, நம்ம இந்த மாதிரி தானம் செஞ்சோம்னா நமக்கு பேர் வருமா, ஏதாவது பலனை வந்து எதிர்பார்ப்பாங்க. அடுத்து பெற்றோர்களுடைய வேண்டுதல் கட்டாயத்தின் பேர்ல வந்து செய்வாங்க. இப்படிப்பட்ட தானங்கள்லாம் செய்யப்படுவது வந்து ரஜோகுணத்துல இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிடலாம். அடுத்து வந்து இவங்க தமோ குணத்துல இருக்கிறவங்க என்னன்னாக்கா, அவங்க தூய்மையற்ற இடத்துல இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த இதே இருக்காது. முறையற்ற காலத்துல கொடுப்பாங்க, யாருக்கு கொடுக்கணும், என்ன கொடுக்கணுங்கிறது அந்த ஒண்ணுமே அவங்களுக்கு தெரியாது. ஏதோ இருப்பாங்க, ஒரு எது பண்ணணும், நம்ம எதுக்கு பண்றோம் எதுக்கு பண்ணலைன்னு கூட அவங்களுக்கு வந்து தெரியாது. ஸோ அதுல இருந்து நம்ம வந்து அவங்க தமோ குணத்துல இருக்கிறாங்கிறத நம்ம நேற்று படிச்சோம். கடைசியில வந்து நம்ம வந்து கடைசியில என்ன படிச்சோம், 3 விதமான 3 சொற்கள், ஒரு அற்புதமான ஒரு சொற்கள் சொன்னோம். ஓம் தத்
சத், அந்த மூன்றத பத்தி சொன்னோம். அந்த 3 சொற்களும் வந்து பரம புருஷ பகவானை வந்து குறிக்குது. ஒரு செயலை நம்ம சாஸ்திர விதிப்படி யாகம், தானம், தவம் இதை செய்யும் போது முத ஆன்மீகவாதிகள் சொல்லக்கூடிய முதல் வார்த்தை வந்து ஓம் என்ற வார்த்தையோட தொடங்கும். 2வது வந்து பலனை எதிர்பார்க்காம யாகம், தவம், தானம், தத் என்ற சொல்லோட மேற்கொண்டு அவங்க ஆரம்பிப்பாங்க. அது எதுக்குன்னா இந்த செயலின் நோக்கம் வந்து பௌதீக பந்தத்திலிருந்து விடுபடுவதற்காக நம்ம வந்து தத்து என்ற ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்துகிறோம். கடைசியில சத்து அப்படிங்கிறது பரம புருஷரை வந்து திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படுவதுதான் இந்த யாகம், தவம், தானம் அனைத்து செயல்களும் சத்தென்று நமக்கு அழைக்கப்படுகிறது. ஸோ அந்த 3 வார்த்தைகளும் புரிஞ்சுக்கிட்டோம். எந்த எல்லாமே அது வந்து பரம புருஷனை வந்து ஒரு ஏற்றத்தை அவருடைய பெருமையை காட்டுறதுக்கு தான் ஓம் தத் சத் என்ற 3 சொற்களை வந்து கூறுகிறோம். அடுத்து வந்து நம்ம வந்து என்ன ஒரு வேலை செஞ்சாலும் ஒரு நம்பிக்கையோட செய்யணும். எந்த நம்பிக்கை தான் மஸ்ட். அந்த காரியம் நடக்கிறது, எந்த ஒரு காரியம் நடக்கட்டும் நமக்கு நம்பிக்கை வேண்டும். இந்த இடத்துல வந்து நம்ம பகவான் கிருஷ்ணன் மேல நம்பிக்கை வச்சோம்னா நமக்கு அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். அவர் சாங்ஷன் பண்ணாமல நமக்கு எதுவுமே நடக்க போறது இல்லை. நம்ம நினைக்கிறோம், நம்ம செய்யணும். எந்த உலகத்தையும் இது இயக்கியவர் அவரோட அனுமதியின்றி நமக்கு எதுவுமே நடக்காது. ஸோ அவர் மேல நம்பிக்கை வைக்கணும். அவர் மேல நம்பிக்கை வச்சு கிருஷ்ண உணர்வுல நம்ம எப்படி போறது என்றாக்க நமக்கு இருக்கவே இருக்குது மகா மந்திரம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ராம ராம். இதை சொல்லும் போதே நமக்கு ஒரு நம்பிக்கை வரும், மனம் வந்து தூய்மை அடைகிறது. அடுத்து நம்ம சாஸ்திரங்களை என்னென்ன சொல்லியிருக்கோ அதெல்லாம் படிச்சு அது மேல ஒரு நம்பிக்கை வேண்டும். அடுத்து ஆச்சாரியர்கள் நமக்கு என்ன வழிகாட்டுறாரோ அவங்க வழியில போகும்போது நமக்கு ஆன்மீகத்துல வந்து நம்ம முன்னேறும் போது நமக்கு ஒரு நம்பிக்கை வரும். அடுத்து நம்ம வந்து சத்சங்களோடு நம்ம சேர்ந்து இணைஞ்சு போகும்போது அவங்களோட உதவினால நமக்கு நம்ம வந்து முன்னேறுவோம். ஸோ இந்த மாதிரி இருக்க நமக்கு நம்ம வந்து கிருஷ்ண உணர்வுல அதிகமா போக நமக்கு ஒரு அன்பு ஒரு இறை அன்பு, அதாவது பிரேமை அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அளவற்ற அவர் மீது அன்பு வரும். இதுதான் நம்மளோட குறிக்கோள் இலக்கு என்ன? பகவானை போய் சென்றடைவுதான். இந்த முறையில இப்படி இந்த மாதிரி நம்மலாம் பண்ணி இந்த நம்பிக்கை மூலமா பண்ணி இறைவனை வந்து சேரலாங்கிறத நேற்று படித்த சாப்டர்ல வந்து நேற்று நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னைக்கு வந்து 18வது சாப்டர்ல வந்து நம்ம படிக்க போறோம். இது வந்து ஆக்சுவலா இந்த 18வது சாப்டர் எதுக்கு படிக்கிறோம்னாக்க எல்லாமே நேத்தோட 1 முதல் 17ல மொத்தம் அவரு பகவான் நமக்கு அர்ஜுனனுக்கு வந்து போதனை சொல்லிட்டாரு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம ஃபுல்லா படிச்சு முடிச்சாச்சு. நேத்தோட நமக்கு என்னென்ன அவர் சொல்லணுமோ அர்ஜுனனுக்கு அத்தனையும் அவர் சொல்லிட்டாரு. இருந்தாலும் திருப்பி ஒருக்க வந்து அவர் வந்து அதனுடைய சுருக்கமா வந்து இந்த 18வது அத்தியாயம் வந்து நம்ம முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் என்ன படிச்சோம் 17 சாப்டர் வந்து இது ஒரு சம்மரி மாதிரி ஒரு சாராம்சமா நமக்கு கொடுக்குறாங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. அத அஷ்டதசோத்யாயः மோக்ஷ சந்நியாச யோகः. அதாவது முடிவு துறவின் பக்குவத்தை பற்றி நம்ம பேச போறோம். அர்ஜுனனுக்கு வருது என்ன சன்னியாசினா என்ன, தியாகம்னா என்ன, அதை இன்னும் நான் புரிஞ்சுக்கிடல, அதை பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் வந்து பணி அன்போட சொல்றாரு. ஸோ இந்த 18வது அத்தியாயம் வந்து நம்ம 1ல இருந்து 17 வரைக்கும் என்ன படிச்சோமோ அதனுடைய சுருக்கத்தை அழகா கிருஷ்ணர் வந்து திருப்பி நமக்கு சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் உவாச்ச காம்யானாं கர்மணாं ஞாசம் சந்நியாசம் கவயோ விதுः சர்வகர்ம பலத்யாகம் பிராகுஸ்த்யாகம் விசக்ஷணः. புருஷோத்தமரான முதற்கடவுள் கூறினார், ஜடை ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல் சந்நியாசம் என்று சான்றோர்களாக அழைக்கப்படுகின்றது. மேலும் எல்லா செயல்களின் பலன்களை துறப்பதை தியாகம் என்று அறிஞர்கள் கூறுகிறார்கள். இப்ப வந்து இதுல வந்து அழகா சொல்றாங்க. இப்ப சந்நியாசம்னா என்ன? நெக்ஸ்ட் ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனனுக்கு கேள்வி வந்து இப்ப என்ன, சந்நியாசமா தியாகமா? சந்நியாசம்னா என்ன? செயல்களை முழுதும் கைவிடுவது.
தியாகம் என்பது செயல்களை செய்து அதன் பலன்களை துறப்பது. இவரை பாருங்க, இந்த சன்னியாசி என்ன பண்றாரு, எந்த ஒரு வேலையும் செய்யல, எந்த விதமான ஒரு வேலையும் செய்யாம தியானத்துல அப்படி அவர் உட்கார்ந்து இருக்காங்க. இந்த மாதிரி செயல்களை முழுவதையும் கைவிடுவதுதான் சந்நியாசம் என்பது. தியாகங்கிறது நம்ம ஒரு செயலை செஞ்சுக்கிட்டு இருக்கணும். இந்த செயல், இந்த அவர் நல்லா அன்னதானம் கொடுக்குறாரு, செய்யறாரு, இவர் அது வேலையில இருக்கிறாரு. பட் அவர் எப்படி செய்யறாருன்னா, அந்த செயலை செய்யறத அதுல என்ன பலன் கிடைக்குங்கிறது இல்ல. நம்ம மக்களுக்கு ஒரு இது பண்ணணும், நம்ம தானம் பண்ணணும், அன்னதானம் கொடுக்கணும் அப்படின்னு அந்த பலனை பத்தி நினைக்காம அந்த செயல்களை செஞ்சுக்கிட்டு பலனை திறப்பதுதான் தியாகம். சன்னியாசி எல்லா வேலையும் விட்டுட்டு அவர் பாட்டுல உட்கார்ந்துருக்காரு. தியாகத்துல தன்னுடைய செயல்களை செய்து கொண்டு அதனோட பலனை எதிர்பார்க்காம அவர் சேவை பண்றாரு. இப்ப கிருஷ்ணரோட தீர்ப்பு என்னன்னா, அவர் என்ன செய்யறாருனாக்க, யாகம், தானம், தவம் போன்ற செயல்களை ஒருபோதும் கைவிடக்கூடாது. அவற்றை பற்றற்ற நிலையில் செய்ய வேண்டும். இந்த மூணையும் நம்ம என்னைக்குமே விடக்கூடாது. யாகத்தை விடக்கூடாது, தானத்தை விடக்கூடாது, தவத்தை விடக்கூடாது. ஆனா அந்த செயல்களை செஞ்சு போது அதுல இருந்து நமக்கு என்ன கிடைக்கும், பற்று இல்லாம நம்ம பற்றற்று நம்ம செய்யணும்னு சொல்லி பகவான் சொல்லியிருக்காரு. ஹரே ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம ஒரு செயல் செய்யணும். ஒரு செயலின் 5 காரணிகள் சாங்கிய தத்துவம். இதுக்கு பேர் சாங்கிய தத்துவம் சொல்றோம். இங்க பாருங்க, நமக்கு ஃபர்ஸ்ட், வெற்றி அல்லது தோல்விக்கு மனிதன் மட்டுமே காரணம் அல்ல, இறுதி அனுமதி பரமாத்மனிடமே உள்ளது. இப்ப ஃபுல்லா ஒரு மனுஷனை பத்தி இருக்குது. செயல் களம் உடல், 2வது கர்த்தா, 3வது புலன்கள் இல்லாட்டி கருவி, 4வது பல்வேறு முயற்சிகள் செஞ்சுறாங்க, 5வது பரமாத்மா, அவர் தான் தெய்வம். இப்ப நம்ம ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம், சேத்ரக்கன் படிச்சிருக்கோம். இந்த இடத்துல செயல்களம் என்பது என்னது, அந்த உடலை குறிக்கிறது. அதுக்குள்ள இருக்கிற இது ஆத்மா. அது இது ஒரு இருப்பிடமா இருக்குது. அடுத்து கர்த்தா அதுல இருக்கிறாரு. நம்ம ஒரு வேலை செய்யணும், இத்தனையும் வேணும், அதுதான் இதுல காமிச்சிருக்குது. அடுத்து அந்த புலன்கள் நமக்கு என்ன வேலை செய்யணுமோ அந்த புலன்கள் வேலை செய்யுது. அந்த செயலை நம்ம நடத்துறதுக்கு பலவிதமான முயற்சிகள் நம்ம செய்வோம். இப்படி செய்வோமா, பிளான் பண்ணுவோம், இதை செஞ்சா இப்படி சக்சஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லி நம்ம பலவிதமான முயற்சிகளை பண்ணி பண்ணி அந்த வேலை எப்படி சக்சஸ் பண்றது அப்படின்னு சொல்லி பலவிதமான முயற்சிகள் செய்வோம். இத்தனை நம்ம செஞ்சாலும் நமக்கு வெற்றி, இது அனைத்தையும் நம்ம செய்யறோம். ஆனா நமக்கு வெற்றியா தோல்வியாங்கிற நிர்ணயிக்கிறது யாரு? அந்த பரமாத்மா தான். நமக்கு அவர் அனுமதி கொடுத்தால் நமக்கு வெற்றி வரலாம், நம்ம தோல்வி வரலாம். ஆனா அதை டிசைட் பண்றது யாரு? பகவான் பரமாத்மாவுடன் தான் இருக்கு. சோ ஒரு காரியம், ஒரு செயல் நடக்கணும், இத்தனையும் நமக்கு வேணும். நம்ம உடல் வேணும், அதுக்குள்ள ஒரு ஆத்மா இருக்கணும், அப்புறம் அந்த நம்ம உடம்புல எல்லாம் நமக்கு மூலக்கூறுகள்லாம் இருக்குது இல்லையா, 24 மூலக்கூறுகள் நம்ம படிச்சிருக்கோம். சோ ஒவ்வொரு மூலக்கூறுகளும், ஒவ்வொரு புலன்கள் என்ன செய்யணுமோ அந்த வேலையை அவங்க செய்யணும். வெறுமனே செய்ய முடியாது. அதுக்காக நம்ம செய்யறதுக்கு முயற்சி பண்ணுவோம். அந்த முயற்சியில வெற்றி தோல்விங்கிறது இறைவன் நமக்கு தீர்மானிப்பார். சோ ஒரு வேலை செய்யறதுக்கு 5 காரணங்கள் இருக்கணும். ஹரே கிருஷ்ணா. அதாவது இப்ப ஞானம் நமக்கு எந்த இதான் நம்ம ஏற்கனவே எல்லா இடத்துலயும் நம்ம வரும். இந்த இடத்துலயும் நம்ம புக்குணங்களின் ஒரு ஜஸ்ட் பார்வை, இதை பாக்குறதுனால நமக்கு ஞானம். திருப்பி இந்த இடத்துல நம்ம ஞானத்தை பத்தி படிக்கிறோம். சாத்வீக்ல இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க, எல்லா உயிர்களிடத்தையும் ஒரே தன்மையில இருப்பாங்க. இது ஒரு ஆத்மா அப்படிங்கிற அவங்க அறிஞ்சுக்கிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு எது எப்படிங்கிற பகுத்தறிவு அவங்களுக்கு இருக்கும். அதனால அவங்களுக்கு தெரியும். சோ சாத்வீக்ல இருக்கிறாங்க, எல்லார்கிட்டையும் நல்லா ஒண்ணு போல அனைத்து உயிர்களிடத்தும் ஒரே ஆன்மீக தன்மையை காணுதல், இது சாத்வீகம். அடுத்து ரஜோகுணத்துல இருப்பவங்க உடலை மையமாக வச்சு ஒவ்வொரு உயிரையும் வெவ்வேறு விதமாக பிரித்து பார்ப்பேன். இப்ப நான் சாத்வீகத்துக்கு ஒரு உதாரணம் சொல்லிக்கிறோம். இங்க ஒரு சூரியன் இருக்கிறாரு, எக்ஸாம்பிள், அவர் எப்படி நடந்து, அந்த சூரிய ஒளி எப்படி இருக்கிறது அப்படின்னு. அப்ப இந்த 5 பாட்டு வச்சிருக்குது, அதுல தண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த சூரிய ஒளி என்ன செய்யுது, நீங்க அது வழியே ஒவ்வொரு பாட்டிலையும் பாருங்க, அதனுடைய வடிவம் தெரியும், ரிஃப்ளெக்ஷன் தெரியும். அப்ப அவரு இந்த இடத்துல
இந்த பாட்டு அந்த பாட்டு இந்த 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 குடம் அந்த அப்படிலாம் இல்ல. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி அந்த சூரிய ஒளி அவருடைய வடிவத்தை வந்து காட்டுறாங்க. அப்படிதான் இந்த சாத்வீக குணத்துல இருக்கிறவங்க வந்து எல்லா உயிர்களும் இதுதான், இது ஒரு ஆத்மா, எல்லா ஆத்மா ஒண்ணு, அனைத்தையும் ஒரே தன்மையில அவங்க வந்து சாத்வீகக்காரங்க இருப்பாங்க. அடுத்து வந்து ரஜோ குணத்துக்காரங்க, அவங்க உடலை மையமாய வந்து ஒவ்வொரு உயிரையும் வெவ்வேறாக பிரித்து பார்ப்பாங்க. அவங்க எப்படி பார்ப்பாங்க? ரஜோ குணத்துல இருக்கிறவங்க நாய், பூனை, கழுத அப்படிலாம் இருக்கு. அவங்க வந்து உடலை வச்சுதான் பார்ப்பாங்களா, அதுக்குள்ள ஒரு ஆத்மா இருக்கு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. இந்த பெரிய உருவம், ஒல்லியா இருக்காங்க, குண்டா இருக்காங்க, இப்படி அந்த உடலை அது என்ன உடல்ல இருக்குது அப்படி அந்த உயிரை அப்படிதான் கணக்கு பார்ப்பாங்க. ஒரு டிஃபரெண்டா உடலையும் அதனுடைய உயிரை வச்சு பிரிச்சு பார்ப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க இந்த பாருங்க, இந்த படத்துல கூட பாருங்க, நிறைய ஒரு ஆப்ஜெக்ட்ஸ் இருக்குது. ஒண்ணு நீளமா இருக்கு, ஒண்ணு குட்டையா இருக்குது, இப்படி வேற வேற ஷேப்ல இருக்குது. சோ இவங்களோட குணம் வந்து உடலை அமைப்பை வச்சுதான் அது அவங்க வந்து பிரிச்சு பார்ப்பாங்க ரஜோகுணத்துக்காரங்க. தாமச குணம் வந்து எதுவுமே எதுவுமே அவங்களுக்கு தெரியறது இல்ல. முழுதே அறிவே அவங்களுக்கு இருக்கு. அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஞானம் பத்தாது. சிறிய விஷயத்த வந்து பெருசுப்படுத்துவாங்க. ஒரு சின்னதா இருந்தா கூட இங்க பாருங்க, இந்த ஒரு குட்டியா இருக்கு பாத்தீங்களா, அத கூட ஒரு பெரிய மலை மாதிரி 2 பெரிய பழங்கள் இருக்குது, ஒண்ணு இது இருக்கு. அந்த சின்னதை வந்து மலை மாதிரி இது மாதிரி நினைச்சுக்கிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு சின்னதை வந்து பெருசா எடுத்துக்க எந்த விஷயத்தையுமே பெருசுபடுத்தி பேசுவாங்க. அத அப்படிதான், ஓ இது மலையா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. சோ இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து தாமச குணத்துக்காரங்கிறத அறிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. அடுத்து நம்ம வர்றோம், செயலை பத்தி பாரோம். நம்ம கர்மாவின் வகைகள். இப்ப சாத்வீகத்துல இருக்கிறவங்க என்ன செய்வாங்க, எந்த ஒரு வேலை செஞ்சாலும் விருப்பு வெறுப்பு இன்றி பலனை எதிர்பார்க்காமல் கடமைக்காக செயல்படும் செயல். அவங்க எந்த இதுலயுமே அவங்க நமக்கு எதையுமே சமநிலையில எடுத்துக்கிடுவாங்க. எப்படி இரவு பகல் வருதோ அது மாதிரி எல்லாமே இன்பம் வரட்டும் துன்பம் வரட்டும், ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு தெரியும் வித்தியாசம், இதுதான் நம்ம வாழ்க்கை அப்படின்னு அவங்க அந்த அளவுக்கு அவங்க புரிஞ்சுக்கிற பக்தியில இருக்கிறதுனால அவங்களுக்கு இது என்ன அது என்ன எல்லாத்தையும் ஒரே சமநிலையில அவங்க விருப்பு வெறுப்பு இல்லாம பலனை எதிர்பார்க்காம நம்மளோட கடமை நம்ம செய்வோம் அப்படிங்கறதுல சாத்வீக குணத்துக்காரங்க இருப்பாங்க. அவங்க செய்யற வேலையை வச்சு நம்ம வந்து எனக்கு இந்த வேலை பிடிக்கும், அந்த வேலை பிடிக்கும், இவங்களை பிடிக்கும், அவங்கள பிடிக்கும் இல்ல, யாரை பார்த்தாலுமே ஒரே ஒரு சமநிலையில இருந்து நம்ம வேலையை நம்ம செய்வோம் அப்படிங்கிற கண்ணோட்டத்தோட செய்யறவங்க சாத்வீக குணத்துக்காரங்க. ரஜோகுணம். ரஜோகுணம் தான் நம்ம பார்த்தோம்ல, நேத்து கூட திமிரு பிடிச்சு போயிருந்தாங்க இரண்யகசிப்பு. அகங்காரத்தோட இருப்பாங்க, பலனை எதிர்பார்ப்பாங்க, கடின உழைப்பு. பின்னாடி நமக்கு ஏதாவது வேலை வேணும், அதுல நமக்கு பலன் அடையணும்னாக்க அது எப்படிப்பட்ட வேலையா அந்த நம்ம முடிச்சு ஆகணும், அதை நம்ம சாதிச்சே ஆகணும் அப்படிங்க பாருங்க. கயிறை பிடிச்சு இழுன்னு இழுக்கிறாங்க. எதுக்கு நம்ம அந்த மாதிரி வாழ்க்கைய வந்து ரொம்ப கடின உழைப்பு செஞ்சு அதை எப்படியாவது அடையணும் அப்படிங்கிறது. சோ அடைஞ்சப்ப அவங்க சக்சஸ் ஆனா ஹாப்பி ஆவாங்க, சக்சஸ் ஆகலைன்னா வெறுப்பாவாங்க, அதனால கோபம் வரும். இந்த மாதிரி விபரீதங்கள்லாம் ரஜோகுணத்துல நம்ம தெரிஞ்சுக்கலாம். தாமச குணத்துல இருக்கிறவங்க என்னங்கன்னா, பின்னாடி என்ன வரும், என்ன நம்ம செய்யற காரியத்தை எப்படி செய்யறோன்னே அவங்களுக்கு அந்த சுய நினைவு இல்லாம செய்வாங்க. அவங்க செய்யற ஒவ்வொன்றும் மற்றவங்களுக்கும் யோசிக்காம, பிறருக்கு ஏற்படும் துன்பத்தை யோசிக்காமல் செயல்படும் செயல். பின்னாடி என்ன ஏற்படுங்கிறத பத்தி முன்ன பின்ன என்ன நடக்கும்னே தெரியாது. ஏதோ அவங்க மனசுக்கு தோணிச்சா தாண்டோழித்தனமா இதை செய்வோம் அதை செய்வோம், ஒரு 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 டிசைட் பண்ணி இப்படிதான் ஒரு தீர்மானத்தோட செய்ய மாட்டாங்க. அதுக்கு பின்னாடி என்ன நடக்குங்கிற இங்க பாருங்க, இங்க ஒரு விளக்கு இருக்கு, இந்த பாருங்க ஒரு குட்டி உதாரணம் பாருங்க. இந்த இது பண்ணுது, விளக்கு இருக்குது, வெளியே வச்சு பொறுத்துறாங்க, கீழே விழுந்துருது. கீழே விழுந்தானே என்ன ஆகும், தீப்பிடிக்க சான்ஸ். எண்ணெயில பட்டு ஏதாவது ஒரு தீக்குச்சி பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுல வந்து நமக்கு தீப்பிடிக்கிறதுக்கு இருக்கும். ஆனா அது இப்படி நேர்த்தியா ஏத்தணுங்கிறது அவங்களுக்கு அது தெரியல. நல்லா வச்சு அதுக்கு காட்டுல அணையாம இருக்கிறதுக்கு மேல ஒரு சிமினி மாதிரி வச்சு இப்படி எல்லாம் செய்யணுங்கிறது தெரியாம வெளியே வச்சு அது கொட்டி கிட்டி, இது உதாரணத்துக்கு நான் சொல்றேன், ஒரு எக்ஸாம்பிளுக்காக. கீழே கொட்டுச்சுனாக்கா தீக்குச்சியோ ஏதோ பட்டுச்சு, தீப்பிடிக்கும், அதனால இது விளைவுகள்லாம் ஏற்படும். சோ அந்த மாதிரிதான் குணம். அவங்க பின்னாடி என்ன நடக்கும், என்ன இழப்பு நடக்கும் அப்படிங்கறதெல்லாம் தெரியாம அவங்க யோசிக்காம இந்த வேலையில செய்யறவங்கள நம்ம தெரிஞ்சுக்கலாம், இவங்க தமோ குணம் அப்படின்னு. அடுத்து அவர்களுடைய
அந்த ஜீவாத்மாவுடைய நம்ம செயல்பாடு செயலை வச்சு அவங்க குணத்தை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். இவங்க எப்படி இருப்பாங்க, இவங்க முகத்தை பாருங்க எவ்வளவு தேஜஸா, எவ்வளவு அழகா பொலிவோட இருக்காங்க. அவங்க நம்ம ஒருத்தங்களை வந்து முக பாவனைகளையே கண்டுபிடிச்சிடலாம். ஒரு ஆளை பார்த்தோன்னா அப்படி ஒரு பிரகாசமா இருப்பாங்க. அது முகத்துல ஒரு தேஜஸ் நமக்கு தெரியும். அதுல வச்சு நம்ம கண்டுபிடிச்சிங்க இவங்க எப்படி இருக்காங்க, இவங்க எப்படி இருக்காங்கன்னு அந்த ஃபேஸ் கிட்ட வச்சு நம்ம இந்த சாத்தியத்துல இருக்கிறவங்கள பாருங்க எவ்வளவு முக பொலிவோடு இருக்கிறாங்க. இவங்களை பார்த்தாலே நமக்கு அகங்காரம் மற்ற மாதிரி தெரியும். பார்க்கும்போதே அவங்க உற்சாகமா இருப்பாங்க. ஒரு வேலையை எடுத்துக்கிட்டாங்கன்னா நம்ம இதை செய்யணும். அவங்களோட ஆக்டிவிட்டிஸ்லயே நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். நல்ல ஒரு ஆக்டிவா சுறுசுறுப்பா இருப்பாங்க. எந்த நேரமும் எந்த ஒரு வேலை வந்து மன உறுதியோட இருப்பாங்க. வெற்றி தோல்வியில சமநிலையோட இருப்பாங்க. வெற்றி அடைஞ்சால் இது இயற்கையின் இயல்பு. ஒரு வெற்றின்னு ஒன்று இருந்தா பின்னாடி தோல்வியும் இருக்கும். பிறப்புன்னு இருந்தா இறப்புன்னு ஒன்று இருக்கும். இன்பம்னு இருந்தா துன்பம்னு இருக்கும். அதெல்லாம் அவங்க வந்து புரிஞ்சிருக்காங்க. சோ இவங்க வந்து எப்பயுமே அந்த புரிஞ்சுக்கிட்டாலே நம்ம ஒரு புரிதல் வந்தாலே வந்து அகங்காரங்கிறது இருக்காது. இது இப்படிதான் அப்படின்னு ஒரு சமநிலையில இருக்கும்போது அவங்க மன அமைதியோட இருப்பாங்க. செய்யற காரியங்கள் வந்து நல்லா ஒரு சக்சஸா செய்வாங்க. சோ இந்த மாதிரி குணம் இருக்கிறவங்க சாத்விக குணம்னு அவங்க செய்யற வேலையை வச்சு நம்ம கண்டுபிடிச்சுக்கலாம். ரஜோகுணத்தை பாருங்க. ஒரு அந்த ரஜோகுணத்துல இருக்க ஃபேஸ் வந்து எப்பயும் அவங்க நம்ம தினம் படிச்சுக்கிட்டே பார்த்துட்டு இருக்கோம். இந்த குணங்களை பத்தி நம்ம எல்லா சாப்டர்லயும் பண்றோம். பட் இன்னைக்கும் கடைசியில கொஞ்சம் கொஞ்சம் அவர் சுருக்கி சொல்றாரு பகவான். ரஜோகுணத்துல இருப்பாங்க. அவங்க எப்பயுமே ஒரு பேராசை பண்றவங்க தான். இன்னும் வேணும் இன்னும் வேணும், பின்னாடி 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 அந்த பந்தத்திலேயே தான் போய்கிட்டு இருப்பாங்க. அப்ப அவங்க வந்து தெரியும் அவங்களுக்கு எப்படி செய்யணும், என்ன பண்ணணும்னு செய்யணும். ஆனா அவங்களுக்கு வந்து குழம்பிய மனநிலையில இருப்பாங்க. இவரோட பேச பாருங்க, குழம்பிய ஒரு மாதிரி குழப்பத்தோட இருக்காரு பாருங்க இவரோட பேசு. இப்ப வந்து செயல்களின் பலன்களில் வந்து பற்று கொண்டிருக்காரு. அது பற்றுல வந்து அப்ப செயல் செஞ்சு வெற்றி அடைஞ்சா மகிழ்ச்சியா இருப்பாங்க. அது அடையலைன்னா துயரப்படுவாங்க. எந்த நேரம் ஒரு குழப்பத்துல இருப்பாரு. ஒரு முடிவு எடுக்க முடியாது. இதை செய்யுமா அதை செய்யுமா. சில சமயம் நம்ம கூட ஒரு சமயம் யோசிப்போம், இந்த வேலை செய்யுமா வேண்டாமான்னு. ஏன்னா குணங்கள் வந்து ஒரே மாதிரி இருக்காது. அப்பப்ப வந்து குணங்கள் மாற்றம் அடைஞ்சுக்கிட்டு இருப்போம். நம்ம சில சமயம் சத்து குணத்துல இருப்போம், ரஜ குணத்துல. சத்து குணத்துல டக்கு நம்ம டிசைட் பண்ணிடுவோம் இதுதான் செய்யணும். அப்ப வந்து குழப்பம் இல்லாம நல்ல மன அமைதியில் இருப்போம். ரஜோ குணத்துக்காரங்க இதை செய்யுமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழம்பிய நிலையில எப்பவுமே இருப்பாங்க. அடுத்து தமோ குணம். இவரை பார்த்தாலே பாருங்க ஒரு சோம்பேறி இருட்டடைஞ்ச மாதிரி முதிய மாதிரி முகமெல்லாம் ஒரு மாதிரி ஓன்னு இருக்குங்க. நம்ம கூட ஒரு சில சமயம் சோர்ந்து, சில சமயம் ஒரு நாள் மாதிரி இல்லாட்ட ஒரு சமயம் நம்மளோட வாழ்க்கையில நம்மளும் ஒரு மாதிரி டல் அடிச்சு போய் பேச முடியாது. ஏதோ ஒரு நிலையில நம்மள இதெல்லாம் நம்மளை வச்சு நம்ம டெஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம எப்படி இருக்கிறோம்னு சொல்ல இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு இது. ஏன்னா நம்மளை வச்சு நம்ம எல்லாமே நம்மளை வச்சுதான் நடக்குது. சோ இவங்க எப்படி இருக்காங்க, சோம்பேறித்தனமா இருக்காரு, பிடிவாதக்காரு, ஏமாத்துவாரு. ஏன்னா இவர் வேலை செய்ய மாட்டாரு, யார்ட்டையாவது ஏமாத்து பண்ணி வேலை செய்யறதுக்கு ரொம்ப சோம்பேறித்தனப்படுவாரு. ஒரு நம்ம ஒண்ணு சொன்னா ஒழுங்கா கேட்கவும் மாட்டாரு. தர்மத்தை அதர்மமா எடுத்துக்கிடுவாரு, அதர்மத்தை தர்மம், தர்மத்தை அதர்மம். இந்த மாதிரி நெகட்டிவா ஆப்போசிட்டா எடுக்கிற குணம் படைச்சவரு இந்த வந்து தமோ குணத்துக்காரங்க. அடுத்து அவர் வேலை செய்யல, வேற யாராவது செஞ்சு எதாவது ஒன்னாலதான் இந்த வேலை இப்படி ஆச்சுன்னு அடுத்தவங்களை வந்து நிந்திப்பாங்க. இந்த வேலையை நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் சோம்பேறி இருக்கிறதுனால உடனே செய்ய மாட்டாங்க. அப்ப பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலைகளை வந்து தள்ளி போடுறவங்களா இருப்பாங்க. ஹரே கிருஷ்ணா. புத்தி மற்றும் மன உறுதி. இப்ப வந்து புத்தி வந்து சொல்றது இப்ப சாத்வீகத்துல உள்ளவங்களுக்கு என்ன சொல்லியிருக்கிறதுனா, எது தர்மம் எது அதர்மம் என்பதை தெளிவாக அறிவது, மனதை யோக பயிற்சியால் கட்டுப்படுத்துவது. அப்ப இவங்க வந்து அவங்க ஏன்னா அவங்களுக்கு டிசைட் பண்ற அந்த மன உறுதி இருக்குது. சாத்வீகாரங்க எப்பயுமே ஒரு அமைதியான சூழ்நிலையோட இருக்கிறதுனால அவங்க வந்து ஒரு கூல் மைண்டோட எந்த ஒரு காரியத்தையும் தீர்மானிப்பாங்க. சோ அவங்களுக்கு தெரியும் இது கரெக்ட், இது புண்ணிய செயலு, இது பாவ செயலு, இது செய்யலாம், இது செய்யக்கூடாது அப்படிங்கிற அவங்களுக்கு அந்த மன சுபாவம் வருது. அந்த சுபாவம் என்ன வருதுன்னா அவங்க வந்து மனத்தை வந்து யோக பயிற்சியில கட்டுப்படுத்தி வச்சிருப்பாங்க. ஞானத்தை ரொம்ப வளர்த்திருப்பாங்க. அதனால அவங்களுக்கு தெரியும் இது எப்படிங்கிற அந்த யோக பயிற்சியில நம்ம செய்யும் போது, யோகனா நம்ம அந்த எக்ஸசைஸ் அது இல்லை. நம்ம படிச்சுட்டு வரோம்ல, ஞான யோகா, அஷ்டாங்க யோகா, இந்த மாதிரி யோகத்துல பிராக்டிஸ் பண்ணி இருக்கிறதுனால அவங்க மனது வந்து கட்டுப்படுது, புலன்களை வந்து கட்டுப்படுத்தி வச்சிருக்கும். அந்த மனசை அந்த புலன்களை கட்டுப்படுத்தி மனதையும் கட்டுப்படுத்தி வைக்கும் போதே நமக்கு
நமக்கு ஃபுல்லா நமக்கு தெளிவு வந்துடும். அந்த தெளிவு வரும்போது தர்மம் என்ன தர்மம் என்னன்னு தெரிஞ்சு அவங்க கரெக்டா அதெல்லாம் தெளிவா செஞ்சு அந்த வேலையை செய்வாங்க. இப்படிப்பட்டவங்க வந்து சாத்வீக குணம். ரஜகுணம் இவங்களுக்கு இவங்களுக்கு தர்மம் மற்றும் அதர்மத்தை குழப்பத்துடன் புரிந்து கொள்வது, பொருள் மற்றும் இன்பத்திற்காக உறுதியுடன் இருப்பது. இவங்களும் கம்மி இல்ல. ஏன்னா இவங்களுக்கும் தெரியும் தர்மம்னா என்ன அதர்மம்னா என்னன்னு. ஆனா குழம்பி போயிருப்பாங்க. எதனால? நமக்கு பொருள் கிடைக்கணும், நமக்கு இன்பம் கிடைக்கணும். அவங்களுக்கு பூரா போக்கஸ் என்னது? பணத்தை எப்படியாவது கிடைக்கணும், பணத்தை ஏதாவது பெறணும். அப்படிங்கும்போது அவங்க குழம்பி போயிருவாங்க. இதை செய்யுமா வேண்டாமா, இதை செய்யலைன்னா நமக்கு பணம் கிடைக்குமா கிடைக்காது, இதை செய்யலைன்னா இப்படி இருக்குமா. சோ அந்த வந்து எப்படி டிசைட் பண்றது அப்படிங்கிற ஒரு குழப்பத்துல போயிடுவாங்க. சாத்விகாரங்க தெளிவா இருப்பாங்க, இவங்க குழம்பிய நிலையில இருப்பாங்க. சோ அத எதுக்காக? பொருளுக்காகவும் இன்பத்திற்காகவும் அந்த மாதிரி உறுதியுடன் இருப்பாங்க. தாமசம் அதர்மத்தை தர்மம் என்று தலைகளாக நினைப்பது, உறக்கம் பயம் மற்றும் சோகத்தை விடாமல் பிடித்து கொண்டிருப்பது. போனதுல ஸ்லைட்ல பார்த்தோம், தாமச குணத்துக்காரங்க எப்படி இருந்தாங்க? தூங்கி விழிஞ்சு ஒரு மூதேவி மாதிரி, ஒரு மாதிரி இது மாதிரி இருந்தாங்க, ஒரு சோம்பேத்தனமா. அவங்களுக்கு அறிவு என்பதே கிடையாது. எப்ப பார்த்தாலும் தூங்கிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு பயத்தோட இருப்பாங்க. ஏன்னா ஒழுங்கா வேலை செய்யறதுல இது இப்படி நடக்குமோ, பின்னாடி இதை செஞ்சா இப்படி நடக்குமோ அப்படிங்கிற ஒரு பயத்தோட இருப்பாங்க. அவங்க முகம் எப்பயுமே ஒரு சோகப்பட்ட நிலையில தான், சோகமாவே தான் அவங்க காட்சி அளிப்பாங்க. அடுத்து அவங்களுக்கா சுயமா இந்த வேலை செய்யணும்னு தெரியாது. அவங்களோட சுபாவம் வந்து நம்ம எஜமான என்ன சொல்றாங்க, மத்தவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு ஏதாவது கேட்டு செய்யறவங்களா இருப்போம். தன்னுடைய சுய நினைவு அவங்களுக்கு கிடையாது. ஹரே கிருஷ்ணா. மகிழ்ச்சியின் வகைகள் விஷமா அமிர்தமா அப்படின்னு இருக்கு. இது நம்மளே நம்ம கூட எல்லாமே நம்ம வந்து டிசைட் பண்ணிக்கலாம். நம்ம எப்படி இருக்காங்க செல்ஃப் டெஸ்ட் தான். இது எல்லாமே இப்ப வர்றது எல்லாமே செல்ஃப் டெஸ்ட் நம்ம பண்ணிக்கலாம். நம்மளே அதை அனுபவிச்சுக்கலாம். அதாவது சாத்வீகத்துல இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க? ஆரம்பம் வந்து விஷம், சுய கட்டுப்பாடு மற்றும் பயிற்சியால் கிடைப்பது. முடிவு என்ன? அமிர்தம். இப்ப வந்து சாத்வீகத்துல இருக்கிறவங்க அவங்க எப்படி இருப்பாங்க? சத்துவ குணத்துல இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க? கட்டுப்பாடோட இருப்பாங்க, மன உறுதியோட இருப்பாங்க, தூய்மையாக இருப்பாங்க. அப்ப அப்படிங்கும் போது அவங்க வந்து மனசை கட்டுப்பாடு இருக்கும்போதுக்கு நிறைய தன்னோட ஆரம்பம் வந்து கட்டுப்பாடு இதெல்லாம் இருக்கிறதுக்கு நம்ம வந்து பயிற்சி பண்ணணும். மனசை எப்படி கட்டுப்படுத்தணும், சுய கட்டுப்பாடு எப்படி படுத்து, ஒவ்வொரு வேலைக்கும் அவங்க வந்து ரொம்ப பயிற்சி பண்ணணும். ஆனா அந்த பயிற்சி பண்ணும்போது இப்ப நம்ம பயிற்சி பண்ணும்போது இப்ப பாருங்க, நம்ம நமக்கு ஒரு இது பண்ணணும், ஒரு ஜபம் பண்ணணும். மழை நமக்கே தெரியும். ஐயோ இவ்வளவு கஷ்டமா இருக்கே, நம்ம எப்படி ஜபம் பண்றது, ஒரு மாலை எப்படி முடியுது. நம்ம செய்யும் போது ரொம்ப ரொம்ப ஹார்டா இருந்தது ஜபம் பண்றதுக்கு. எனக்கும் அப்படிதான் இருந்தது. ஒரு நாள் ஆரம்பிக்குது, அதுவே ரொம்ப டைம் எடுத்துச்சு. ஆனா நம்ம பிராக்டிஸ் பண்ணி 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 நமக்கு அது கடுமையா இருந்தது. ஆனா அதை பண்ண பண்ண நம்ம இப்ப எவ்வளவு ரவுண்ட்ஸ் எல்லாம் பண்றோம். நான்லாம் ஒரு நாளைக்கு 20 பண்றேன். பட் இருந்தாலும் கம்மி தான். பட் 20ங்கும் போது என்னை பொறுத்த வரைக்கும் நல்லது. சோ நமக்கு எப்படி இருந்தது. ஆனா ஜபம் வந்து விஷயம் நீங்க எடுத்துடாதீங்க. நான் வந்து நம்மளுடைய பயிற்சிக்கு நான் அதை சொல்ல வந்தேன். இது மாதிரி நிறைய உதாரணங்கள் இருக்குது. ஜபம் செய்வது ரொம்ப ஒரு நமக்கு புண்ணியமான உங்களுக்கு தான் அந்த மாதிரி ஜபம் நமக்கு முடியும். சோ இந்த மாதிரி வந்து நமக்கு என்ன செய்யறோம், நமக்கு வந்து சொல்லும் போது ரொம்ப விஷங்கிறத நீங்க வந்து கஷ்டம்னு எடுத்துக்கோங்க. அது பாய்சன் அந்த மாதிரி எடுக்காதீங்க. அந்த நமக்கு சொல்லும் போது கஷ்டமா இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்க, நமக்கு பிராக்டிஸ்ல நமக்கு நல்லா அழகா சொல்லுவோம். சோ எண்டுல நம்ம என்னத்தை எப்படி இருக்கிறோம், அமிர்தத்தை அடைவது மாதிரி நம்ம நான் என்னோட டார்கெட் நம்ம வந்து டெய்லி கொஞ்சம் குறைஞ்சது 16 ரவுண்டு சொல்லணும். இப்ப எல்லாம் நம்ம அதெல்லாம் ஒரு ஈஸியா பண்ணிடுறோம். கூடவே பண்ணலாம். நம்ம சில சமயம் நமக்கு ஏகாதசி வரும்போதெல்லாம் நமக்கு 40-50 வரைக்கும் கூட போயிடுவோம். சோ நமக்கு ஒரு மாலை பண்ண கஷ்டமா இருந்தது. இப்போ நம்ம நிறைய மாலைகள் பண்றோம். அப்புறம் நமக்கு அமிர்தம் மாதிரி கிடைக்குது. ஏன்னா நம்ம பண்ண பண்ண இறைவன் கிட்ட போற உணர்வு கிடைக்குது இல்லையா, அதுதான் நமக்கு அமிர்தம். ரஜோகுணத்துக்காரங்க எப்படி இருப்பாங்கன்னா, ஆரம்பத்துல வந்து அமிர்தம் மாதிரி இருக்கும். ஆனா அவங்களோட புலன் இன்பத்தால் அவங்களுக்கு கிடைப்பது இன்பம் கிடைக்குது. அதனோட முடிவு என்ன? விஷம். இப்ப நம்ம வந்து நிறைய உதாரணங்கள் இருக்குது. ஆனா நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். வந்து இப்ப ஒரு கரும்பு இருக்கு. நம்ம கரும்புல வந்து கீழ இருந்து சாப்பிட்டுட்டு போனா எப்படி இருக்கும், நல்லா டேஸ்டா இனிப்பா இருக்கும். அதை சாப்பிட்டு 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 கடைசியில போய் நம்ம மேல நுனிய சாப்பிட்டோம்னா சப்புன்னு இருக்கும்.
அது அப்ப நம்ம மேல இருந்து கீழே வந்தா நமக்கு கிடைக்கும், நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். நம்ம கீழ இருந்து மேல போறோம், சுவையானது சாப்பிடுறோம், பின்னாடி சக்கையா இருக்கும்போது என்னடா இனிப்பா இருந்தது, இப்ப கசப்பா இருக்குது. ஆரம்பத்துல அமிர்த மாதிரி இருந்தது ரஜோகுணத்துக்காரங்கள். அப்படிப்பட்ட வேலைகள் தான் கடைசியில முடிவு அவங்களுக்கு புலன் இன்பத்தினாலதான் அவங்களுக்கு அந்த இன்பம் கிடைக்குது. அது விஷம் மாதிரி ரொம்ப கஷ்டமா இருக்கிறது ரஜோகுணத்துக்காரங்கள். இன்னொரு உதாரணம் கூட எடுத்துக்கலாம். ஒரு ஆண் பெண்ணே இருக்கிறாங்க, ஒரு கவர்ச்சினால விரும்புறாங்க, செய்யறாங்க, அவங்க வரைக்கும் இருக்கும். ஆனா பின்னாடி ஏதோ ஒரு பின் விளைவு காரணத்தினால அவங்களுக்கு 2 பேத்துக்கும் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. இன்னொரு எக்ஸாம்பிள். ஆனா அவங்களுக்கு ஏதோ ஒரு காரணத்தினால கல்யாணம் ஆகாம போகலாம், அல்லது பிரிஞ்சு போகலாம், ஏதோ ஒரு சம் ரீசன் இருக்கலாம். சோ ஆரம்பத்துல அமிர்தம் மாதிரி இருந்துச்சு, பின்னாடி அவங்களோட வாழ்க்கை எப்படி வந்தது, ஒரு விஷம் மாதிரி அமைஞ்சு போச்சு. தாமச குணத்துக்காரங்க எப்படின்னா, இவங்க எப்பயுமேவும் இவங்களுக்கு எந்த நேரம் உறக்கத்திலயும் மயக்கத்திலயும் இந்த மாதிரி ஒரு சொக்கிய நிலையிலே இருக்கிறதுனால அவங்களுக்கு ஆரம்பமும் விஷம்தான், முடிவும் விஷம்தான். அவங்களுக்கு எந்த விதமான மாற்றமும் அவங்களுக்கு கிடையாது. சோ நம்ம மகிழ்ச்சி என்பது நம்ம கையில இருக்குது. சோ நம்ம சாத்வீக குணத்தை கண்டுபிடிச்சு விஷமா இருக்குன்னு நினைக்காம, கஷ்டமாக இருந்தாலும் எந்த ஒரு காரியம் கஷ்டமா இருந்தாலும் பின்ன நம்ம முயற்சி பண்ண மனப்பயிற்சினால நம்ம அமிர்தத்தை அடையலாம். இந்த ரஜோகுணம் தமோ குணம் மாதிரி இல்லாம நம்ம சாத்வீக குணத்துல இருக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம். அதுதான் மகிழ்ச்சி. ஹரே கிருஷ்ணா. 4 வர்ணங்கள் அவர்களுடைய குணமும் கடமையும். நீங்க இதுக்கு முன்னாடி உள்ள சாப்டர்ல எல்லாம் நீங்க படிச்சிருப்பீங்க. முன்னாடி உள்ள சாப்டர்ல எல்லாம் 4 வர்ணங்கள்னாக்க 4 குலம் இருக்கிறது. அதாவது பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் என்று 4. அவங்க பிறப்பால அவங்க அந்த கிடையாது. பட் அவங்களுடைய குணத்தை வச்சும் அவங்களுடைய செய்கின்ற தொழில் கடமையை வச்சும் தான் இந்த மாதிரி பிரிக்கப்பட்டிருக்குது. சோ 4 குணங்கள் இருக்குது. இவையெல்லாம் பிறப்பால் அல்ல, ஒருவரின் சுபாவத்தால் குணத்தால் தீர்மானிக்கப்படுகிறது. இப்ப நம்மளும் பிராம குலத்துல கூட நம்ம பிறக்கணும்னு கிடையாது. நம்ம எந்த சுபாவத்துல இருந்து நம்ம கூட சொல்லிக்கலாம். இப்ப நம்ம ஒரு சத்துவ குணத்துல நம்ம கடமையெல்லாம் இருந்தோம்னாக்க நம்ம கூட ஒரு பிராமணர்னு சொல்லிக்கிறோம். நம்ம சத்திர குணத்துல இருந்தோம்னா நம்ம அந்த எப்பயுமே பிறப்பாடு கிடையாது, அவங்களோட சுபாவம் குணத்தாலதான் இந்த 4 வர்ணங்கள் செய்யப்படுகிறது. பிராம குணத்துல இருக்கவங்க எப்படி இருப்பாங்கன்னா, பிராமணர்கள் எப்படி இருப்பாங்கன்னா அமைதியா இருப்பாங்க, சுய கட்டுப்பாடோட இருப்பாங்க, தவங்களை எல்லாம் பின்பற்றுவாங்க, தூய்மையா இருப்பாங்க, அறிவோட இருப்பாங்க. இவங்களுடைய சுபாவங்கள்லாம் இதா இருக்கும். அமைதினா எந்த நேரம் அவங்க தன்னுணர்வுல இருந்து பகவானையே நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. சுய கட்டுப்பாடுனா அவங்க நம்மளுடைய உடல் தூய்மை, இதய தூய்மை, எப்படி நம்மளாம் புலன்களை அடக்கி இருக்கிறதுன்னு செல்ஃப் கண்ட்ரோலோட இருப்பாங்க. தவங்களை மேற்கொள்வாங்க, மனத்தவம்ங்கிறது அந்த மாதிரி இருப்பாங்க. இப்ப தூய்மையா இருப்பாங்க. புற தூய்மையும் உண்டு, அக தூய்மையும் உண்டு. அடுத்து அறிவு அவங்க சிந்திக்கக்கூடிய ஞான அறிவு அவங்களுக்கு உண்டு. இப்படிப்பட்ட குணங்களை உடையவர்கள் பிராமணர்கள் என்று சொல்கிறோம். சத்திரியர்களுடைய குணம் எப்படின்னாக்க, சத்திரியர்கள் என்ற ராஜகுலத்தை சேர்ந்தவர்கள். அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய தொழில சண்டை போடுறது. அப்ப வீரமா இருப்பாங்க, ரொம்ப தேஜஸா இருப்பாங்க, தைரியமா இருப்பாங்க. அவங்களோட தொழில் என்ன, மக்களை காக்கணும், குடிமக்களை காப்பாடு. ஒரு ராஜா இருந்தா அவர் எல்லா மக்களையும், அந்த நாட்டு மக்களை அவர் தானே காப்பா. அப்படி இருக்கும்போது அனைத்துக்கும் ஒரு தலைத்துவமா இருப்பாரு, ஒரு ஹெட் ஆஃப் த டிபார்ட்மெண்ட். ராஜா எப்பயுமே ஒரு ஹெட் ஆஃப் த டிபார்ட்மெண்ட். இந்த மாதிரி அவங்க இருப்பாங்க. தேஜஸ்ங்கிறது அவங்க முகத்துல ஒரு பொலிவெல்லாம் இருக்கும். வைசியர்களுக்கு விவசாயத்தை பார்ப்பாங்க, அடுத்து பசுக்களை காப்பாத்துவாங்க, அடுத்து வியாபாரம் பண்ணுவாங்க. இப்ப வைத்தியரா இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, நாட்டுக்கு தேவையான பொருட்களை உற்பத்தி செய்யற விவசாயம் பார்க்கலாம். அவங்க நாடு மாடு இது பசுக்களை எல்லாம் வளர்த்து அதுல இருந்து இது பண்ணுவாங்க. இதெல்லாம் சேர்ந்து வியாபாரம் பண்ணுவாங்க. நம்ம குடிமக்களுக்கு என்னென்ன தேவையோ அதையெல்லாம் கொடுக்கறவங்க. அந்த விவசாயம் பண்ணி சாப்பிடறதுக்கு எல்லாம் கொடுக்கறவங்க யாரு, வைசியர்களுடைய அவங்களோட தொழில். அடுத்து சூத்திரர்கள். இந்த சூத்திரர்களுடைய இது எப்படின்னாக்கா, அவங்க அந்த 3 பேருக்குமே சேவை, பிராமணர்களுக்கும் சத்திரியர்களுக்கும் வைசியர்களுக்கும் மத்தவங்களுக்கு அவங்க சேவை செய்யறது அந்த சூத்திர குலத்தை குறிக்கும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரேயான் சர்வதர்மோ விகுணக பரமாத் ஸ்வனுஷ்டிதாத் ஸ்வபாவ நியதம் கர்ம கூர்வண்ணாப்னோதி கில்பிஷம். மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட
முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பது சிறந்தது. ஒருவனது இயற்கைக்கு ஏற்ப விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் பாவ விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவதில்லை. இங்க வந்து என்ன சொல்றாருனாக்கா பகவான், அதாவது நமக்கு நெக்ஸ்ட் ஹரே கிருஷ்ணா. அதாவது இப்ப இந்த இடத்துல என்ன செய்யறாங்கன்னா, ஸ்வதர்மம் என்பது கடமையே வழிபாடு. இந்த இடத்துல நமக்கு 4 வர்ணங்கள் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப பிராமணரோட என்ன, அவருடைய வேலை என்ன, மத்தவங்களுக்கு அறிவு போதிக்கணும், இப்படி நல்வழி காட்டுறதுதான் பிராமணர்களுடைய வேலை. அவர் படிக்கிறது செய்யறது, ஞான ஒளியை மத்தவங்களுக்கு காட்டுறதுதான் அவரோட வேலை. அடுத்து சத்திரியர் என்ன, ராஜாக்கு என்ன வேலை, நாட்டு மக்களை காப்பாற்றணும், சண்டை போட்டு அவங்க வந்து மக்கள் சந்தோஷமா அவரு வச்சுக்கணும். இந்த வைசியர்களுடைய வேலை என்ன, மக்களுக்கு தேவையான சாப்பிட்றதுக்கு தேவையான பொருள்கள் கொடுக்கறது, விவசாயம் பண்ணி கொடுக்கறது, பசுக்கட்டை வளர்த்து அதுங்க பாலை கொடுக்கறது, அவருடைய தொழில் முக்கியமா வந்து வியாபாரமா தான் இருக்கும். அப்புறம் சூத்திரர்களோட வேலை என்ன, இந்த 3 பேருக்கும் சேவை செய்யறதா இருக்குது. ஆனா இதுல வந்து ஸ்வதர்மம் என்பது அவங்களுக்குன்னு என்ன வேலை கொடுக்கப்பட்டு இருக்குதோ அந்த வேலையை தான் வந்து பகவான் செய்ய சொல்றாரு. அதுதான் அவனுடைய உண்மையான கடமையும் கூட, அவருடைய வழிபாடு வந்து. இப்ப வந்து இங்க ஒரு குயவன் இருக்கிறாரு, அவரு வந்து பானையை வந்து செஞ்சுக்கிட்ட, இவர் ஒரு தொழில் வந்து பானை செய்யறதுதான். இதை விட்டுட்டு நான் போய் விவசாயம் போய் பண்றேன் அப்படின்னு, வேற ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், வேற வேலைக்கு போறாரு. அதுல வந்து எனக்கு தெரியும், நான் போய் சரி அங்க போய் அவர் நல்லாவே செஞ்சா கூட அது வந்து தர்மம் கிடையாது. நமக்கு என்ன கொடுக்கப்பட்டு இருக்குதோ அந்த செயலைத்தான் செய்யணும். நம்ம தொழில்ல வந்து தப்பு பண்ணுனா கூட ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி பகவான், உன்னுடைய வேலையை நீ கவனி, அடுத்தவங்க வேலையை நீ கவனிக்க வேண்டாம், அவங்க வேலையை பார்த்துக்கிடுவாங்க. ஆனா இப்ப உள்ள இதுல பாருங்க, நம்ம இப்படி இருக்கிறோமா? இல்ல. ஏன்னா பாருங்க, இப்ப நிறைய பசங்களை பாருங்க, படிச்சிருக்கு ஒண்ணு, அவங்க செய்யற வேலை ஒண்ணு. அவங்க என்ன படிச்சாங்களோ, இப்ப நிறைய இன்ஜினியர்ஸ்லாம் பாருங்க, அவங்க சப்ஜெக்ட்ல மெக்கானிக்கல் படிச்சிருப்பாங்க, எலக்ட்ரிக்கல் படிச்சிருப்பாங்க, வேற இதுல ஐடி முகம் பணம் சம்பாதிக்கிறவங்க தான் அவங்களோட ப்ரொஃபஷனலை விட்டுட்டு வேற எங்கேயோ போவாங்க. போனா அங்க போய் புதுசா கத்துக்கணும், இருக்க முடியுமான்னு. இதே இதுல நம்மளோட தொழிலை பார்த்துக்கிட்டு இருந்தா நம்ம முன்னேற்றம் அடைவோம், நமக்குன்னு ஒரு கான்பிடன்ஸ் இருக்கும். சோ நமக்கு வந்து பகவான் என்ன சொல்றாரு, உனக்கு என்ன தொழில் உனக்கு கொடுக்கப்பட்டு இருக்குதோ அந்த வேலையை செய்யி, மற்றவர்கள் வேலையை செய்ய வேண்டாம். ஆனா இப்ப உள்ள பௌதீக இந்த காலத்துல கலியுகத்துல எல்லாரும் எல்லா வேலையும் பாக்குறோம். அது தர்மம் அல்ல. நமக்குன்னு என்ன கொடுத்ததோ அதைத்தான் செய்யணும்னு அந்த பரம்பரை காலத்துல முன்னாடி, பண்டைய காலத்துல எல்லாம் அப்படிதான் செஞ்சுட்டு வந்தாங்க. ஆனா இப்ப நாகரிகம் முன்னேற முன்னேற அது வேற மாதிரி போகுது, அதர்மத்துல போகுது. சோ நம்ம வந்து நமக்கு என்ன கொடுத்திருக்கிறோம் அந்த வேலையை நம்ம பார்க்கணும். அது நம்ம சரியா செய்யாட்டாலும் இறைவன் வந்து நம்மளை ஆசீர்வதிப்பாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ब्रह्मभूत प्रसन्नात्मा नाशो सती न कांक्षति समक् सर्वेषु भूतेषु मद्भक्तिं लभते पराम्. இவ்வாறு தெய்வீக நிலை பெற்றவன் உடனடியாக பரபிரம்மனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவனாகின்றான். அவன் என்றும் கவலைப்படுவதில்லை, எதையும் அடைய வேண்டும் என்று விரும்புவதில்லை. எல்லா உயிர் வாழ்களிடம் அவன் சமநோக்கு கொள்கிறான். அத்தகைய நிலையில் அவன் எனது தூய பக்தி தொண்டை அடைகிறான். இப்ப வந்து என்ன பண்றாங்கன்னாக்க, இவங்க நெக்ஸ்ட் ஸ்லைட் பிரபுஜி. நெக்ஸ்ட். ஹரே கிருஷ்ணா. பிரம்ம பூத நிலை மற்றும் தூய பக்தி. அப்ப வந்து இப்ப நம்ம படிச்சோம்ல, முதல் நான் ஸ்லோகா படிச்சனோட இது வந்து இங்க இருக்குது, அது சாராம்சம் இங்க காமிக்கப்பட்டிருக்குது. மத் பக்தி, இறைவனிடம் தூய பக்தியை அடைவது எப்படி அப்படின்னு. சமமா இருப்பாங்க. இங்க பாருங்க, இப்போ அனைத்து உயிர்களையும் சமமாக பார்த்தல். அடுத்து வந்து பிரம்ம பூத நிலை என்பது மகிழ்ச்சியான ஆன்மா எதற்கும் வருந்துவதில்லை, எதுக்கும் ஆசைப்படுவதில்லை. பக்தியால் மட்டுமே என்னை உள்ளபடியே அறிய முடியும். எவன் ஒருவன் அனைத்து உயிர்களையும், அதாவது அதனுடைய உடல் உயிரினங்களுடைய உருவம் வேறுபாடாக இருந்தாலும் அதற்குள் இருப்பது உயிரினமே, ஆத்மாதான். இங்க பாருங்க, இந்த படத்துல திராசு பக்கத்துல இருக்குது, நிறைய இருக்குது, அனிமல்ஸ் இருக்குது, என்னென்ன பேர்ட்ஸ் இருக்குது, பலவிதமான நாய் பூனை அது நிறைய அனிமல்ஸ் எல்லாம் போட்டு குட்டி குட்டியா
இருக்கனால கொஞ்சம் கொஞ்சம் தான் எனக்கு தெரியுது. அப்ப அனிமல்ஸ் இருக்குது, பேர்ட்ஸ் இருக்கு, டிஃபரெண்டான கிரியேச்சர்ஸ் வந்து அங்க இருக்குது. ஆனா அதையெல்லாம் அதுக்குள்ள இருக்கிறது ஆத்மா தான். அந்த உடலை வச்சு பார்க்காம உள்ள இருப்பது ஒரு ஆத்மா தான். யாரு வந்து சமநிலையில இருக்கிறாரோ அவரை தான் பகவானுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அவரு வந்து பக்தியில முன்னேறி உள்ளத உள்ளபடி அவனாலதான் அழிய முடியும். அப்படிப்பட்ட உண்மை உள்ளத உள்ளபடி அறிகின்ற அந்த அந்த ஆத்மா வந்து எப்பவும் அந்த ஆத்மா வந்து எப்பயும் வந்து மகிழ்ச்சியாக இருப்பாங்க. எதுக்கும் வருத்தப்படுறதில்ல, எதுக்கும் ஆசைப்பட. ஏன்னா எல்லாமே அவர் வந்து சமப்பார்வையில பாக்குறாரு. அப்படிங்கும் போது நமக்கு ஏற்ற இறக்கம் பார்க்கும்போதுதான் நமக்கு மன கஷ்டங்கள் வரும். எல்லாமே ஒண்ணுதான் அப்படின்னு நம்ம அந்த ஒரு விசன்ல போயிட்டோம்னா, சமநிலையில போகும்போது நமக்கு வருத்தமோ எதுவும் வேணுங்கிற ஆசையோ எதுவுமே இருக்காது. நம்ம வந்து பற்றற்ற நிலையில வந்துருவோம். அப்படிப்பட்டவங்க வந்து நம்ம வந்து பக்தியால இறைவன் கிட்ட சீக்கிரம் போய் சேர முடியும் என்பதுதான். ஹரே கிருஷ்ணா. மன்மனா பவ மத் பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாம் ஏவ சக்சி சத்யம் தே பிரியா பிரியோசி மே. இது அழகா சொல்றாங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இதனோட அர்த்தம் நமக்கு புரியும். எப்போதும் என்னை பற்றி நினைத்து எனது பக்தனாகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்கள் எனக்கு சமர்ப்பிப்பாயாக. இவ்வாறு நீ என்னை வந்து அடைவாய் என்பதில் ஐயமில்லை. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அழகா சொல்றார். என்ன சொல்றார் பகவான் கிருஷ்ணன்? எப்பயுமே என்னையே எனது பக்தனாகிறது. இப்ப என்னையே வழிபட்டு எல்லாத்தையுமே எனக்கு நீ சமர்ப்பு. அப்படி அப்படி என்கிட்ட நீ இந்த மாதிரி எல்லாம் இருந்து வருவ அப்படிங்கறதுல எனக்கு சந்தேகம் இல்லை. இப்படிப்பட்டவங்க வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்க தான் என்னுடைய நண்பர். இதை நான் சத்தியமா உனக்கு சொல்றேன்னு சொல்லி அழகா சொல்றேன். சோ நம்ம என்ன செய்யணும்? இறைவனை எப்பவும் நம்ம அவரையே நினைச்சு அவரோட மொத்த முழு பக்தனாகி என்ன செஞ்சாலும் அவரை வழிபட்டு அவருக்கு நம்மளுடைய வணக்கங்கள் பூரா சமைக்கும் போது சமர்ப்பணம் செய்யும் போது அவர் நம்ம மேல பிரியமாயி என்றும் அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்குங்கிறத அழகா சொல்லியிருக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. மிக ரகசியமானது. இப்பதான் சொன்னாங்களா மண்மன அபாவம். அப்ப வந்து அழகா இங்க சொல்றாரு, எப்போதுமே என்னை நினை, எனது பக்தனாவா. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது நீ வந்து என்னோட பக்தனாவாய், என்னோட வழிபாட செய்யு, என்னையே வணங்கு அப்படின்னு சொல்லி நீ நிச்சயமாக என்னை அடைவா. இது சத்தியம். ஏனெனில் நீ எனக்கு பிரியமானவ. அவர் சொல்றாரு, எனக்கு எப்ப பிரியமான அந்த ஒரு மிக மிக ரொம்ப ரகசியமான அறிவை சொல்றாரு. என்னன்னாக்க நீ எப்பவும் என்னையே வந்து நினைச்சிட்டு இருக்கும்போது, என்ன பக்தனாகும் போது, என்ன வழிபடும் போது நீ வந்து கண்டிப்பாக என்னோட பக்தியில வந்து நீ கலைப்பா. இப்படிப்பட்டவர்கள் வந்து எனக்கு பிரியமானவங்க அப்படின்னு சொல்லி பகவான் சொல்லியிருக்கிறாரு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் வ்ரஜ அகம் துவாம் சர்வ பாபேப்யஹ மோட்சயிஷ்யாமி மா சுசஹ. இந்த 18.66 இந்த ஸ்லோகம் ரொம்ப ரொம்ப மிக மிக முக்கியமான ஸ்லோகம். நம்ம பகவத்கீதையில இருக்கிறதுல இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஒரு தினம் நம்ம வந்து காலை மாலை நமக்கு இறைவனுக்கு இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு நம்ம எந்த காரியங்களையும் நடக்கும் போது நமக்கு ரொம்ப கண்டிப்பா சக்சஸ் கிடைக்கும். அதாவது சக்சஸ் கிடைக்குன்னு நம்ம நினைச்சு பட் அது நீங்களே உணர்வீங்க. இதை சொல்லிட்டு நம்ம ஆரம்பிக்கும் போது அந்த டே எப்படி போறதுங்கிறது நீங்க அனுபவிச்சு பார்த்தா தெரியும். நான் அனுபவிச்சு கொண்டு இருக்கிறேன். அதனால நான் தைரியமா இதை சொல்றேன். இதனுடைய அர்த்தம் என்ன? எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே அடைவாயாக உன்னை எல்லா பாவ விளைவுகளில் இருந்து ஹரே கிருஷ்ணா விடுவிக்கிறேன், பயப்படாதே அப்படின்னு சொல்லி அழகா அவர் சொல்லிட்டாரு. என்ன சொல்றாரு அவரு? இதுதான் நம்ம வந்து அவர்கிட்ட நமக்கு சரணாகதி அடையக்கூடிய தத்துவம். இதுதான் இது நம்ம வந்து அனைத்து விதமான தர்மங்களையும் கைவிட்டுட்டு அவர்கிட்ட நம்ம என்னென்ன செயல்கள்லாம் செய்யறோம் அதை எல்லாத்தையும் அவருக்கு சமர்ப்பணம் பண்ணிடணும். நமக்கு வந்து நம்மளுடைய நோக்கம் பூரா நம்ம செய்கின்ற அனைத்தும் அவருக்கே
அப்படியே நம்ம இது அவர்கிட்ட சரணாகும் போது நம்ம என்னென்ன பாவங்கள்லாம் செஞ்சோமோ அதெல்லாம் அவர் விடுவிச்சிருவாரு. அதனால நான் வந்து சொல்றேன், நீ எதுக்கும் நீ பயப்படாத. ஆனா செய்கின்ற காரணத்தை பலனை எதிர்பார்க்காத. அதனோட பலனை எதிர்பார்க்காம நீ செய்யற காரியத்தை எல்லாம் எனக்கு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி அவர் பகவான் சொல்றாரு இந்த இதுல. இப்ப வந்து நம்ம வந்து நான் உன்னை காப்பாற்றுறேன்னு அவருக்கு சரணாகதியினுடைய தத்துவம் இதுதான். என்ன நம்ம செயல்களை செய்யறோமோ அதை பலனை எதிர்பார்க்க உனக்கே நீதான், நீ பார்த்துக்கோ, நான் உன்னோட சரணாகதி அடைஞ்சிட்டேன், எனக்கு எல்லாமே நீதான், எனக்கு நல்லது செய்வையோ கெட்டது செய்வோ உனக்கு தெரியும் எல்லாமே. அவருக்கு தெரியும்ல நமக்கு என்ன வேணும்னு. அவர் தானே எல்லாமே கொடுக்கறாரு, யாருக்கு என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். ஆனா நமக்கு தான் அது புரியல. முன்னாடியே எனக்கு இது வேணும் அது வேணும் இப்படி வேண்டிட்டு அப்படி இப்படி இருக்கும் நடக்காதப்ப நம்ம சில சமயங்கள என்னப்பா நான் இவ்வளவு பண்ணேன் பகவானுக்கு, எனக்கு ஒண்ணுமே செய்யலையே அப்படின்ட்டு நம்ம அவர் மேல வருத்தப்பட்டுக்கிறோம். அப்படி இல்லை, அவருக்கு யாருக்கு எப்ப எங்க கொடுக்கணும்னு அவருக்கு அழகா தெரியும். நம்ம செய்ய வேண்டியது ஒரே ஒரு வேலை என்ன, நம்ம கடமையை செய்யணும். அந்த கடமையை அவரோட பாதங்கள்ல சமர்ப்பணம் பண்ணிட்டா மற்றதை அவர் பார்த்துட்டு அவர் பார்த்துக்கிடுவார். அந்த ஒரு இதுல நம்ம வந்து இருக்கணும். ஹரி கிருஷ்ணா. இதனுடைய அழகா இப்ப சொல்லியிருக்கிறாங்க. இது இன்னொருக்கு பாருங்க. அனைத்து விதமான தர்மங்களையும் கைவிட்டு என்னிடமே சரணடை. இங்க பாருங்க, பகவான் ஆசீர்வாதம் பண்றாரு. அர்ஜுன் வந்து இப்படி வணங்கி அவரை அர்ஜுனாலயத்திலே ஒருத்தர் வந்து சரணாகதி யார் அடையிறமோ அவருக்கு வந்து பகவான் வந்து ஆசீர்வாதம். மா சுச்சக அப்படின்னா அஞ்சாதே, நான் உன்னை எல்லா பாவங்களிலிருந்து விடுவிப்பேன். இப்ப நம்ம கூட இப்படி கையை அப்படி ஆசீர்வாதம், நம்ம கிட்டே ஒரு குழந்தைங்க எல்லாம் விழுந்து அப்படி சரணாகதி போது நம்மளே என்ன செய்வோம், நம்ம குழந்தையில இப்படி கையை தூக்கி ஆசீர்வாதம் பண்றோம் இல்லையா? அது மாதிரி நம்ம வந்து இப்ப நம்ம குழந்தைங்க வந்து அம்மா அப்பா காலில் வந்து விழுகிறாங்க, பெரியவங்க காலில், அப்ப ஆட்டோமேட்டிக்கா நம்ம கை என்ன வருது, இப்படி ஓங்கித்தான் இப்படி கை இப்படி தூக்கி தான் காட்டுவோம். அப்பங்கிறது நம்ம அந்த அவங்களுக்கு வந்து ஆசீர்வாதம், நம்மளே இப்படி ஆசீர்வாதம் கொடுக்கும் போது நம்ம அந்த பகவான் கிட்ட போய் சரண அடையும் போது அவரை எப்படி நமக்கு நமக்கு எவ்வளவு அழகா ஆசீர்வாதம் பண்ணுவாரு. அதுதான் இது வந்து சரணாகதியின் தத்துவங்கிறது இதுதான். ஒருத்தங்க கிட்ட நம்ம சரணாகதி அடையும் போது ஆசீர்வாதம் நமக்கு கண்டிப்பாக இருக்கும். நம்ம வந்து அவங்க கிட்ட சரணாகதின்னு போயிட்டா நம்ம பயப்பட தேவையில்லை, அவங்க நம்மளை பார்த்துப்பாங்க அப்படிங்கிறதா. இன்னொரு இடம் அந்த ஸ்லோகம் சொல்ற, சர்வதர்மான் பரித்யஜ்யமாம் ஏகம் சரணம் பிரஜ அகம் துவாம் சர்வ பாபேப்ய மோட்சயிஷாமி மா சுஜக அப்படின்னு நம்ம போயிட்டோம்னா, சுஜக நான் அஞ்சாதே, நான் இருக்கின்றேன், நீ என்னிடம் சரணாகதி அடைந்து விட்டாய். மொத்த சரண்டர் ஆயிட்டாரு கிருஷ்ணர் அர்ஜுனர். இது அழகா சொல்லியிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுன உவாச்ச நஷ்டோ மோகः சம்ஸ்ருதி லப்த்வா தத்ப்ரசாதான்மா அச்சுத ஸ்திதிதோஸ்மி கத சந்தேகः கரிஷ்யே வசனம் தவ. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சி அடையாதவரே, எனது மயக்கம் தற்போது நீங்கிவிட்டது. தங்களது கருணையால் நான் எனது நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன். எல்லா சந்தேகங்களில் இருந்தும் விடுபட்டு விட்டேன். நான் தற்பொழுது உறுதியுடன் உள்ளேன். தங்களது உபதேசங்களின்படி செயல்பட தயாராக உள்ளேன் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் வந்து சரணாகதி அடைகிறாரு. அப்ப இதுக்கு முன்னாடி நம்ம இப்ப பழையதுக்கு போறோம். முதல்ல இருந்து நீங்க நம்ம ஃபர்ஸ்ட் இதுல இருந்து இப்ப இந்த சம்மரி வந்து உங்களுக்கு ஒரு சுருக்கமா நான் சொல்றேன். அந்த நான் இப்ப இவ்வளவு நேரம் வரைக்கும் என்ன பண்ணியிருந்தாரு, முதல் சாப்டர்ல இருந்தே குழம்பி போயிருந்தாரு கிருஷ்ணர். ஐயோ, நம்ம இந்த நம்ம சண்டை போட போறோமே, எதிரே இருக்கிறது யாரு, நம்மளுடைய உறவினர்கள், இவங்களை கொன்னுட்டு நம்ம இதை இருக்கணுமா, இவங்க கூட நம்ம தாத்தா இருக்காங்க, ஆசிரியர் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க, எத்தனையோ பேர் சாவாங்க, அந்த இதா இருவாங்க, விதவை அப்படின்னு அவர் வந்து பந்தத்துல இருந்து குழம்பி போயிருந்தாரு. நான் பண்ணவா வேண்டாமா அப்படின்னு. சோ முதல்ல இருந்து இப்ப கிருஷ்ணர் வந்து அழகா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு உதாரணம் கொடுத்தாரு. அப்ப இவர் என்ன, அர்ஜுனன் வந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டாரு, இது நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறது என்ன, இது உடல் அல்ல, ஆத்மா. அதான் நம்ம படிச்சிருக்கோம்ல, சேத்திரஜ்ஞன்ல நம்ம படிச்சிருக்கோம். சேத்திரம்னா என்ன, சேத்திரஜ்ஞ என்ன, அதனோட இது என்னங்கிறத நம்ம படிச்சுக்கிட்டோம். சோ அப்ப வந்து இவருக்கு வந்து ஐடென்டிஃபை தெரிஞ்சு போச்சு. இது வந்து உடல்
இதுக்குள்ள இருக்கிறது ஆத்மா. அந்த ஆத்மாக்கு வந்து என்றுமே அழிவு என்பது இல்லை. இந்த உடல் தான் அழிக்கப்படும், ஆத்மாக்கு அழிவு என்பதே கிடையாது அப்படிங்கறத இந்த ஜட உடலை அதாவது இந்த ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்று. ஆனா வந்து ஜீவாத்மாக்கு தன்னை மட்டும்தான் அறிய முடியும், பரமாத்மாக்கு அனைத்தும் தெரியும். அவர்தான் இந்த உலகத்தையே இயக்குபவர். ஜீவாத்மாக்கு ஒண்ணும் கிடையாது. நம்மளை மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். அடுத்தவங்க உடல்ல என்ன இருக்குதுன்னு தெரியாது. அனைத்துக்கும் எஜமானர் யாரு? பகவான் கிருஷ்ணர் தான் எஜமானர். நம்ம எல்லா உயிர், நம்மெல்லாம் யாரு? நம்மெல்லாம் அவருக்கு உண்டான சேவகன் அப்படிங்கிறத அவருக்கு வந்து அர்ஜுனா வந்து ஒண்ணா தெளிவடைகிறாரு எப்படி நம்மன்ட்டு. அப்ப இந்த உலகத்துல நம்ம எடுக்கும் போது என்ன செய்யறோம்? நம்ம எப்படி வாரோம்? 3 குணங்களால நம்ம வந்து களங்கம் அடைகிறோம். நம்ம மறந்து போயிடும். அந்த 3 மாயை வந்து மறைச்சதுனால பகவான் தான் நமக்கு எஜமானங்கிற இதை நம்ம மறந்துட்டோம். அதனாலதான் அவர்கிட்ட ஒரு இது இல்லாம விலகி போற. ஆனா அவர் வந்து நமக்கு நம்ம இவங்களை எப்படியாவது நம்ம கோலகத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி நமக்கு அவர் பகவான் வந்து நிறைய உபதேசங்கள்லாம் சொல்றாரு. சோ அப்ப அவருக்கு தெரிஞ்சு போச்சு அர்ஜுனனுக்கு. சோ நம்ம இந்த மாயையை எப்படி நீக்கிறது? 3 குணங்கள் நம்ம படிச்சுட்டோம். நம்மளை ஆட்டி வைப்பது எது? இந்த 3 குணங்கள் தான். சத்துவகுணம், தமோ குணம், ரஜோகுணம். இந்த 3 குணங்கள் தான் நம்மளை வந்து ஆட்டி. சோ அதுல இருந்து நம்ம எப்படி எல்லாம் விடுபடணும் அப்படிங்கறத பத்தி தான் நம்ம தெரிஞ்சுக்கிடும். அதுல இருந்து விடுபடுறதுக்கு நம்ம வந்து பகவானே நம்ம புரிஞ்சுக்கிடணும். அவர் நம்ம ஆத்மாக்குள்ளேயே இருக்கிறாரு. அவரே நம்மளை இயக்குப்பவர் அவர் தான். எல்லா செயல்களுக்கும் நம்ம புலன்களுக்கும் மூல காரணமான அவர் தான். இந்த உடலை அத உணர்வு மூலம் ஆத்மா மூலம் இயங்க வைப்பதும் அவரோட அனுமதியின்றி எந்த செயல்களுமே நடக்காது. அதை அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. அர்ஜுனர் ஒண்ணா அவரை புரிஞ்சுக்கிட்டாரு. எல்லாம் அவர் விளக்க அவருக்கு தெரிஞ்சு போய் கடைசியில நம்ம இந்த பக்திக்கு எப்படி வரணுங்கிறதும் அதுவும் சொல்றாரு. என்னையே நினைச்சு நீ செய்யற கடமையெல்லாம் எனக்கு கொடுத்தேனா அந்த பாவ விளைவுல இருந்து நான் உன்னை விடுதலை செய்வேன் என்று அழகா நமக்கு 18 சாப்டர்லயும் ஒவ்வொன்றா சொல்லிடுறாங்க. நமக்கு இது கொஞ்சம் வந்து நான் சுருக்கமா தான் சொல்லியிருக்கேன். இன்னும் சொன்னா நல்லா அழகா கதை மாதிரி சொல்லலாம். நீங்க லெவல் 2க்கு போகும்போது இன்னும் இதை விட தெளிவா படிப்பீங்க. லெவல் 1ங்கிறதுனால நமக்கு வந்து உங்களுக்கு சுருக்கமா சொல்றோம். சோ இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டதுனால மன தெளிவடைந்து கடைசியில அவருக்கு அவருக்கு கேட்ட சந்தேகங்களுக்கெல்லாம் சாஸ்திரத்தை பின்பற்றணுமா அப்படிங்க அதெல்லாம் அவர் சாஸ்திரம் இல்லாம வழிபடுறது தெய்வங்கள் எப்படி இருப்பாங்க ஒன்னையும் அவர் கேட்டு நம்ம படிச்ச இன்னைக்கு எல்லாம் ஒவ்வொரு நாளும் முதல் நாள் ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இருந்து லாஸ்ட் சாப்டர் வரைக்கும் நீங்க கேட்டுக்கிட்டே வாரீங்க. சோ அதெல்லாம் உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும். நமக்கு சொல்றதுக்கு நேரம் இல்லை. சோ கொஞ்சம் கொஞ்சமா நான் முடிச்சுக்கிறேன். இந்த மாதிரிலாம் அவர் தெளிவு பெற்றவனால என்னோட சந்தேகம் எல்லாம் நீங்கி விட்டது இறைவா அப்படின்னு அவரோட காலில் விழுந்து நீ சொன்னபடி இப்ப நான் எதையும் நான் தான் காரணம் அப்படி இல்லாம நீ என்ன செய்விக்கின்றாயோ உன்னோட கைடு படி நான் போர் செய்யறதுக்கு ரெடியாக இருக்கிறேன் என்று அர்ஜுனன் வந்து இது அர்ஜுனனுக்கு மட்டும் இல்ல, இந்த ஜீவாத்மாயே நமக்கும் தான். பகவான் என்னென்ன சொல்லியிருக்காரோ இந்த பற்றுங்கிறத விட்டுட்டு பற்றற்ற நிலையை அடையணும். அவரையே நம்ம தியானம் செய்யணும். எந்த நேரமும் அவருக்கு நம்ம செய்கின்ற அனைத்து செயல்களையும் அதனுடைய அதோட பலனையும் அறியாம அவருக்கு கொடுத்துட்டு நீ என்ன வேணாலும் நீ எங்களை படைச்ச நீ எங்களை காப்பாத்திக்கிடுவ. அதுக்கு ஒரு உதாரணம், நம்ம வீட்டுல செடி வளர்க்குறோம். அந்த செடிக்கு தண்ணி ஊத்தி நம்ம பாதுகாப்பு கொடுக்குறோம். ஆனா கூட அது வளரல. காட்டுகள்ல அங்கிட்டு இங்கிட்டு மரங்கள் கிடக்குது. அதுக்கு தண்ணி ஊத்தாம அது எப்படி செழிப்பா இருக்கு? இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இறைவன் வந்து எல்லாரையும் காப்பாத்துறாரு. நம்ம ஒண்ணும் செய்யல. அவர் பாருங்க காட்டுல இருக்க மரம் வீட்டுல வச்சிருக்க தொட்டி செடியோட அழகா இருக்கும். பல நல்ல தல பச்சை பச்சைன்னு இருக்கும். இது ஒரு உதாரணத்துக்கு. அப்படிப்பட்ட இறைவர் அவங்களையெல்லாம் கவனிப்பது நம்மளையும் கவனிப்பார். நம்ம அவர்கிட்ட பிரியமாக இருக்கும் பொழுது அவர் மேலும் நம்மளை அதிகமான ஒரு தந்தை எப்படி ஒரு ஃபேமிலியை பார்த்துட்டு பிள்ளைகளை எப்படி கொண்டு போறாரு, அது மாதிரி பகவான் வந்து நம்ம மீது அன்பாக இருக்கிறாரு. சோ நம்ம அவர் கேட்கறது என்னென்ன எனக்கு பணிவிட செய்யி என்னையே நினைச்சுக்கிட்டு இருக்கு. இது நம்மளால செய்ய முடியும். சோ நம்ம இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம இறைப்பணியில செய்யணும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? நம்ம தினம் ஹரே கிருஷ்ண மந்திரத்தை சொல்லணும். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே சொல்லணும். சாஸ்திர விதிப்படி நடக்கணும். அடுத்து ஆச்சாரியர்கள் வழியை பின்பற்றி போகணும். சாது சங்கத்தோட நம்ம சேர்ந்து ஆன்மீக உணர்வுல போய் இறைவனுக்கு தொண்டு செய்ய வேண்டும் அப்படிங்கிறது ஸ்லைடு பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து பாருங்க,
அர்ஜுனின் தெளிவு மற்றும் சஞ்சயின் வாக்கு. இப்ப அர்ஜுனன் வந்து கரெக்டா சொல்லிட்டாரு. அப்ப என் மயக்கம் நீங்கியது, என் நினைவு திரும்பியது, நான் உங்கள் சொற்படியே கேட்பேன். இந்நேரம் வரைக்கும் அவன் வந்து மயக்கத்துல இருந்தா, என்ன பண்றதுன்னு ஒரு குழப்பத்துல இருந்தார். ஒரு தெளிவு பாதையை வந்து பகவான் காட்டிட்டாரு. இப்ப வந்து ரெடி ஆயிட்டார் போர் செய்யறது. இது வந்து தற்காலிகமானது. இறைவன் கிட்ட சேர்வதுதான் நம்மள இந்த சொந்த பந்தங்கள் நமக்கு பெர்மனன்ட் இல்ல, டெம்பரவரி தான். நம்மளோட இலக்கு இறைவன் கிட்ட அவரோட கோலகத்துக்கு செய்வதுங்கிற அர்ஜுனன் புரிஞ்சுக்கிட்டாங்க. நம்மளும் அதை புரிஞ்சுக்கிட்டோம். நம்ம அதுபடி நம்ம நடக்கணும். அப்ப இதெல்லாம் யாரு என்ன சொல்றாருன்னா, அங்க திருதராஷ்டிரன் இருக்கிறாரு. அவர் வந்து கண் பார்வையற்றவர். சஞ்சய் வந்து வியாசரோட சீடன். சோ சஞ்சய்க்கு வந்து ஒரு ஞான கண் வியாசருக்கு கொடுப்பார். வியாசர் வந்து பகவான் கிருஷ்ணரோட ஒரு அம்சம் தான். அவருக்கு பாக்குற இதை கேட்கிறாரு, கொடுக்குறாரு. அப்ப இந்த அங்க அந்த இங்க குருசேத்திர நடக்கிற போற இங்க இருந்துட்டு அஸ்வினி மரத்துல இருந்து ஞான கண்களால பார்த்து திருதராஷ்டிரனுக்கு சொல்றாரு. அப்ப அவர் என்ன சொல்றாரு என்றா, திருதராஷ்டிரன் கிட்ட அவன் திருதராஷ்டிரன் ஒரு பயத்துல இருக்கான். என்னடா அந்த பக்கத்துல கிருஷ்ணர் இருக்காரு, அந்த சண்டை போடுற இடம் ஒரு புனிதமான இடம். சோ பகவான் கிருஷ்ணர் இடத்துல நம்ம குழந்தைக ஜெயிக்கிறது, அர்ஜுனன் பக்கத்துல கிருஷ்ணர் இருக்காது, அங்கதான் வெற்றி இருக்கு. ஆனாலும் அவருக்கு ஒரு பயம் இருந்தது. இப்ப வந்து சஞ்சய் வந்து தெளிவுபடுத்தி விட்டாரு திருதராஷ்டிரனுக்கு. என்ன சொல்றாரு, எங்க யோகேஸ்வரனாக இருக்கிற கிருஷ்ணர் அவர் எங்க இருக்கிறாரு, அதோட வில்வித்தையில் சிறந்த அர்ஜுனன் எங்க இருக்கிறாங்க, அங்கே எல்லாம் செல்வமும் இருக்கும், வெற்றியும் இருக்கும், நீதியும் இருக்கும். எங்க பகவான் கிருஷ்ணர் இருக்கிறாரோ அங்க நிச்சயம் வெற்றி. அவரோட சேர்ந்து இவரும் இருக்கிறாரு. சோ நீதி எங்க, நம்ம என்ன சொல்றோம், எங்க வெற்றி இருக்கிறது, எங்க நீதி இருக்கிறது, அங்கெல்லாம் வெற்றி செல்வம் உண்டாகும் சொல்லி அழகா திருதராஷ்டிரனுக்கு அவர் நமக்கு வந்து இவங்க ஜெயிக்கிறது உறுதிங்கிறத திருதராஷ்டிரன் புரிஞ்சுக்கிட்டான். சஞ்சய் சொல்லணுங்கிற அவசியமே இல்லை, இவ்வளவுதான் சொல்லும் போதே புரிஞ்சுக்கிட்டான். சோ இதுதான் இதோடது. சோ இந்த பகவத்கீதையில நமக்கு வாழ்க்கை முறைக்கு என்னென்ன இருக்குதோ அத்தனை சாரமும் சொல்லியிருக்கு. நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு என்ன என்றால், ஹரே கிருஷ்ண பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. அப்ப வந்து நம்ம செய்ய வேண்டியது என்னன்னாக்க, தொடர்ந்து நம்ம பகவத்கீதையை தொடர்ந்து கேட்கணும், தினம் கிருஷ்ணரோட உபதேசங்களை படிக்கணும். அடுத்து இந்த கலியுகத்துல நம்ம என்ன செய்யணும், நம்மளோட தர்மம் என்ன, ஹரே கிருஷ்ண மந்திரத்தை சொல்லணும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே என்று நாள்தோறும் இந்த ஜபநாமத்தை சொல்லிக்கிட்டு இருக்கணும். சோ உங்களுக்கு நீங்க இப்ப அடுத்து உங்களுக்கு லெவல் 2 வரப்போகுது. சோ நீங்க வந்து உங்களோட கடமை என்னன்னாக்கா, இந்த அடுத்து வரப்போற இதுல நீங்க கிளாஸ்ல சேர்ந்து தொடர்ந்து கேளுங்க. நம்ம வந்து ஆன்மீக இதுல உணர்வுல பகவான் கிட்ட சென்று அடைவதற்கு மேலும் மேலும் நம்ம முயற்சி செய்வோம். நம்ம இந்த பயணத்தை இதோட நிறுத்தாமல் மேல மேல நம்ம எடுத்துக்கிட்டு போவோம் அப்படிங்கிறது என்னோட இன்றைய 18வது செஷனை நான் முடித்துக் கொள்கிறேன். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இப்ப வந்து நம்ம வந்து இதுக்கு இப்ப கிளாஸ் முடிக்கிறதுக்கு முன்னாடி பஞ்சதத்துவ மகாமந்திரத்தை சொல்லுவோம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீ பாசாதி கௌர பக்த விருந்த. நம்ம ஹரே கிருஷ்ண மந்திரங்கள் சொல்வதற்கு முன்னாடி நம்ம இந்த பஞ்சதத்துவ மகாமந்திரத்தை சொல்லும் பொழுது தெரியாம நம்ம விட்டிருந்த தவறுகளை வந்து இந்த ஜபம் சொல்வதால, மகாமந்திரத்தை சொல்வதனால அதுல இருந்து நம்ம விடுபடுவோம். சோ நம்ம எல்லாருமா சேர்ந்து ஹரே கிருஷ்ண மந்திரம் ஒரு வாட்டி எல்லாருமே சொல்லிடுவோம். ஹரே கிருஷ்ணா எல்லாருமா சேர்ந்து சொல்லுவோம். 3 வாட்டி சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா, ராம ராமா ராம ஹரே ஹரே, கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ஹரே ராம ஹரே ராமா கிருஷ்ணா ஹரே ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ராம ஹரே ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி பாஞ்சகல்பதருப்யஸ்ச கிருபா சிந்துப்ய ஏவச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்தகி ஜெய், அனந்த கோடி பக்த விருந்தகி ஜெய், ஸ்ரீல பிரபுபாதா கி ஜெய், ராமாச்சாரிய ஹரிதாஸ் ठाकुर की जय, श्री चैतन्य महाप्रभु की जय, कृष्ण महामंत्र की जय, भगवत गीता और भगवत ग्रंथों की जय, श्री श्री राधा गोविंद की
जय अयोध्या श्री राम लल्ला लल्ला की जय गौर प्रमानंदे की हरि हरि बोल हरि हरि बोल हरि हरि बोल हरि हरि बोल हरि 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 ஒரு இது हरे कृष्ण இன்றையோட நம்ம செஷன் எல்லாம் இன்னைக்கு இந்த 18 சாப்டர் எல்லாம் முடிஞ்சு போச்சு. இந்த 18 நாளும் உங்களுக்கு ஒரு நன்றி சொல்றேன். நல்லா அழகா இருந்து பொறுமையா இருந்து நீங்க இந்த கிளாஸை வந்து நல்லபடியா சக்சஸ் பண்ணி கொடுத்துருக்கீங்க. உங்களுக்கும் புரிதல் எங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்க சொல்லியிருக்கோம், புரிதல் உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்க இதை வந்து மீண்டும் மீண்டும் தொடர்ந்து அந்த இறைவன் கிருஷ்ணரோட அருளை பெற வேண்டும் என்பதுதான் இது. இதோட நமக்கு ஹெல்ப் பண்ண மாதாஜி, கோஹோஸ்ட் மாதாஜி, நமக்கு இந்த ஸ்லைட் எல்லாம் காமிச்ச சுரேஷ் பிரபுஜி, மெயினா வந்து நமக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த மங்களூருக்கும் NND பிரபுஜி அவர்களுக்கும் எல்லாத்துக்கும் நமக்கு முன்னாடி இருந்த ஆசிரியர்கள் தான் நம்ம இந்த மாதிரி ஊக்குவிச்சு எங்களை இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அனைவருக்கும் எல்லாத்துக்கும் சொல்றேன். மெயினா வந்து இந்த பக்த ஓடிகளுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்றேன். ஹரே கிருஷ்ணா हरे कृष्णा हरे कृष्णा நீங்க हरे நெக்ஸ்ட் कृष्णा 11th माताजी எல்லாரும் வாங்க, உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். ஹரே